எனக்கு கூட மீண்டும் இந்த ஒரு வாட்டி டீடைல் பகவத்கீதை எடுக்கணும்னு ஒரு ஆசை. அதனாலதான் லெவல் 2 கிளாஸ், லெவல் 3 கூட somebody can take அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது எனக்கு. லெவல் 2 கிளாஸஸ் ஐ வாண்ட். லெவல் 2க்கு இந்த லெவல் 2க்கு நான் புக் பண்ணி வச்சு 6 மாசம் ஆச்சு. இன்னைக்கு தான் நுழையிறேன். ஓகே. என்ன வர புக் பண்றேனே வந்து அழகா அடிக்கவே வந்து ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்கு. ஏதாவது பண்ண முடியாது. வரும் அது. ஓகே, கிரேட் பிரபு, கிரேட். நாம இப்போ கிளாஸ் செஷனுக்குள்ள போகலாம். பகவத்கீதா பிரபுபாத்தருடைய புக்ஸ் எடுத்துக்கலாம். Let us do the prayers ஓட நாம இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकम्। हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांत राध कांत नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. प्रभुपाद प्रणतियोட நாம் இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். नमः ओम विष्णुपादाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदांत स्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे।
जय राधा गोविंद राधे जय राधा गोविंद राधे जय गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपदा जय प्रभुपदा नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल नित्य गौर हरि बोल எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ நாம் இப்போ ஃபர்ஸ்ட் சாப்டரை பார்க்கலாம். இன்னைக்கு ஏதாவது நான் முடியாம போனாக்கா நெக்ஸ்ட் வீக் வி வில் கம்ப்ளீட் ஆக்சுவலி. ஸோ சண்டே வேணும்னா ஒரு கிளாஸ் எடுத்துட்டு பண்ணிக்கலாம் நம்ம எக்ஸ்ட்ராவா. ஏன்னா நேற்று நிறைய இன்ட்ரடக்ஷனே நிறைய பண்ண வேண்டியதாயிற்று, அதனாலதான். ஓகே, நேற்றுக்கு நம்ம 12வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஆமா ஆமா பிரபு, இது ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து எடுக்கிறோம். நியூ பேட்ச். நேத்துக்கு தான் நேத்து நம்ம வந்து பார்த்தது. எஸ். So துரியோதனா appeals to other warriors to support பீஷ்மா. ஏன்னா அவர் இப்ப வந்து பேசுறது ஐ திங்க் 12வது ஸ்லோகம் வரைக்கும் எடுத்தோம்னு நினைக்கிறேன் நேத்து. ஸோ இருந்தாலும் நம்ம 11வது ஸ்லோகத்துல இருந்து எடுத்துக்கலாம். ஸோ துரியோதனன் இரு தரப்பில் ஸ்லோகங்களை நம்ம மீண்டும் வந்து படிக்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஃப்ளோ வந்து முடிச்சுட்டு வில் கோ இன்டு த ஸ்லோகாஸ். ஸோ துரியோதனன் வந்து இரு தரப்பில் இருக்கக்கூடிய படையை பற்றி, அதில் இருக்கக்கூடிய அந்த படைகள் இருக்கக்கூடிய மகாரதர்களை பற்றி, இந்த தரப்புல இருக்கக்கூடிய மாவீரர்களையும் பற்றி எடுத்துரைக்கின்றார் இல்லையா, இரு தரப்பிலுமே. ஸோ அவர் முதல்ல குற்றம் சாட்டி கொண்டிருந்தார் இல்லையா, யாரை? துரோணாச்சாரியாரை வந்து குற்றம் சாட்டி கொண்டிருந்தார். சோ அவரை வந்து ஊக்குவிப்பதற்காக அவரை போலவும் பீஷ்மரை போலவும் அப்படிங்கிற அந்த இதோட தொடங்கிட்டு பீஷ்மருக்கு நாம வந்து கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும், பாதுகாப்பு கொடுக்கணும் இல்லையா. அவர் தலைமையில தான், இஸ் த கமாண்டர் இன் சீஃப் இல்லையா. சோ அதாவது துரியோதனுடைய படைக்கு அவர் தான் கமாண்டர், அவர் தான் வந்து படை தளபதியாக இருந்து கொண்டு இந்த போர்ல வந்து முன்னாடி நின்று இருக்கார். சோ அதனால அவருக்கு நாம வந்து பாதுகாப்பும் சப்போர்ட், அதாவது பாத்தீங்கன்னா ஊக்கம் பாதுகாப்பு எல்லாமே கொடுக்கணும். வயோதிகம் ஆகி விட்டது இல்லையா அப்படிங்கிற ஒரு இதை இந்த இடத்துல வந்து துரியோதனன் வந்து சுட்டி காட்டுகின்றான். மேலும் வந்து சப்போர்ட் பண்ணணும்ன்ற அந்த அப்பீல் கூட அவன் வந்து எல்லாரிடத்திலுமே வந்து கேட்டுக்கொள்கின்றான். ஸோ ஆல் ஆஃப் அஸ் மஸ்ட் கிவ் ஃபுல் சப்போர்ட் டு கிராண்ட் ஃபாதர் இல்லையா. ஸோ இந்த வயதிலையும் வந்து இந்த வயதுல வந்து அவர் போர் புரிய வேண்டிய அவசியமே கிடையாது, போர் புரியக்கூடிய வயதில் அவர் இல்லை. இருந்தாலும் துரியோதனன் தன்னுடைய பேராசைக்காகவும் திருதராஷ்டிரன் தன்னுடைய பேராசைக்காகவும் வந்து வயோதிகமான பீஷ்மரை கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த போர் முனையில வந்து நிக்க வச்சிருக்காங்க இல்லையா. இதுதான் நாம நேத்து பார்த்தது. ஸோ அவருக்கு வந்து உற்சாகத்தை உண்டு பண்ணக்கூடிய விதத்துல வந்து எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுதலை வந்து துரியோதனன் வந்து வைக்கிறான். மேலும் தஸ்ய சஞ்சயன் ஹர்ஷம் குரு விருத்த பிதாமக சிம்ஹநாதம் வினயோத்தச்சை சங்கம் தத்மௌ பிரதாபவான். சோ இவ்வாறு கூறிய பிறகு நம்ம பீஷ்மர் என்ன செய்யறாருன்னா துரியோதனனையும் வந்து ஊக்குவிக்கணும்ன்றதுக்காக தன்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த சங்க வந்து ஊதுறார். பலமாக வந்து சிங்கம் எப்படி கர்ஜிக்குமோ அந்த அளவுக்கு சப்தத்தோட இந்த ரோரிங், அதாவது கர்ஜிக்கக்கூடிய அந்த தன்மையோட இருக்கக்கூடிய சப்தத்தை வந்து அவர் வந்து ஏற்படுத்துகின்றார். அவர் வந்து சிம்மநாதன் இல்லையா. சோ தென் பீஷ்மா த கிரேட் வயலண்ட் கிராண்ட்சேர் ஆஃப் குரு டைனாஸ்டி இல்லையா, அதாவது குரு வம்சத்தில மூத்த தலைமையாக இருக்கக்கூடிய அவர் வந்து அந்த அதாவது சிம்மநாதம் போன்று இருக்கக்கூடிய தன்னுடைய சங்கை வந்து ஊதுகின்றார். எதற்கென்றால் அங்க இருக்கக்கூடிய போர் வீரர்களை எல்லாரையுமே உற்சாகப்படுத்துவதற்காக அவர் வந்து, மேலும் துரியோதனையும் வந்து உற்சாகப்படுத்துவதற்காக அந்த சங்கநாதத்தை வந்து ஊதுகின்றார். சோ இந்த இடத்துல வந்து பீஷ்மா அவுட் ஆஃப் கம்பேஷன் அண்ட் டு சியர் துரியோதனா ப்ளூ த கான்ஷல். எதற்காக வந்து பீஷ்மர் வந்து அந்த சங்கநாதத்தை அவ்வளவு பெருசா ஊதினார் அப்படின்னாக்கா, எஸ் அவர் இருக்கக்கூடிய தரப்பு வந்து அதர்மமான தரப்பு என்பது பீஷ்மருக்கு நல்லா தெரியும். நல்லா தெரிஞ்சாலும் கூட
அவர் வந்து அந்த அதர்மம் எப்பொழுதுமே வந்து வெற்றி கொள்ளாது அப்படிங்கிற அதனுடைய அந்த போர்னுடைய முடிவும் கூட அவர் வந்து நிர்ணயிக்கிறார். அதனால்தான் ஆசீர்வாதம் கூட வந்து யாருக்கு வழங்கினார்? பாண்டவர்களுக்கு தான் வழங்கினார். பாரு நம்ம பீஷ்மர். சோ ஆனால் தன் தரப்பில் இருப்பது கண்டிப்பாக வந்து அதாவது வெற்றி கொள்ளாது அப்படிங்கறது அவருக்கு உள்ளுக்குள்ள தெரியும். இருந்தாலுமே அவனை துரியோதனனை வந்து மகிழ்விப்பதற்காக வந்து அவர் வந்து அந்த சங்கநாதத்தை வந்து ஊதுகின்றார். சோ அவுட் ஆஃப் அவனுக்கு அந்த கருணையால பீஷ்மா ஃபைட்டிங் ஆஸ் a மேட்டர் ஆஃப் டியூட்டி. அதாவது இந்த இடத்துல அவர் வந்து தன்னுடைய கடமையாக மட்டும்தான் செயலாற்ற வேண்டும் என்பதற்காக துரியோதனன் தரப்பில் நின்று கொண்டு அவர் வந்து போர் புரிகின்றார். அல்லது அவர் வந்து போர் புரிய வேண்டிய அவசியமே கிடையாது இல்லையா? சோ அத்தகைய செயலில் வந்து அவர் ஈடுபட்டிருக்கின்றார். thereafter everyone. சோ பீஷ்மர் வந்து சங்கநாதம் அவர் முழங்கிய பிறகு எல்லாரும் தத்தம் சங்கநாதங்களை வந்து முழங்க ஆரம்பிக்கிறார்கள் இல்லையா? சோ நம்ம பாஞ்சஜன்யத்தை அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து தன்னுடைய சங்கான பாஞ்சஜன்யம், சோ அர்ஜுனன் வந்து தேவதத்தம், அதுக்கப்புறம் வந்து பீமன் வந்து பவுண்ட்ரம், அதுக்கப்புறம் சுகோஷம் மற்றும் மணி புஷ்பம் வந்து நகுல சகாதேவர்கள். இந்த மாதிரி அவங்கவுங்களுடைய சங்கநாதங்களை வந்து எல்லாரும் தத்தம் சங்கநாதங்களை முழங்குகிறார்கள். சோ தத ஸ்வேதைர் ஹரைர். இது நம்ம ஸ்லோகம் எல்லாம் அங்கேயே படிச்சுக்கலாம். ஒன்லி ஐ வில் யூ த ஃப்ளோ. மீண்டும் ஃபுல்லா ஒரு ஸ்லோகத்தை ஒரு வாட்டி வாசிட்டே வந்துடலாம். ஸோ ஆன் த அதர் சைட் போத் லார்ட் கிருஷ்ணா அண்ட் அர்ஜுனா ஸ்டேஷன் ஆன் த கிரேட் சேரியட் ட்ரான் பை த ஒயிட் ஹார்சஸ் இல்லையா? ஸோ அதாவது அந்த பக்கத்துல இருக்கிறவங்க யாரு? அதாவது நம்ம பகவான் பார்த்த சாரதியாக அர்ஜுனனின் தேரை ஓட்டிக்கொண்டு அந்த பக்கத்துல வந்து நிக்கிறார். சோ 5 வெண் குதிரைகள் பூட்டப்பட்ட தேர்ல அந்த தேரும் வந்து அக்னி தேவன் கொடுத்த தேர். சோ அந்த தேர்ல வந்து அங்க வந்து எதிர்த்தரப்புல வந்து நிக்கிறாங்க. இப்ப இந்த ஃப்ளோல என்னன்றது பார்க்கலாம். இது பாஞ்சஜன்யம், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்களுக்கு இந்த எம்சிக்யூஸ்ல கூட நீங்க படிச்சிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் லெவல் 1ல நீங்க இதை எழுதியிருப்பீங்க இல்லையா? பாஞ்சஜன்யம் வந்து கிருஷ்ண பரமாத்மாவுடைய சங்கனுடைய பெயர். எல்லாமே இது வந்து தெய்வாம்சம் பொருந்திய சங்கு. சோ இதுக்கு ஒரு ஸ்டோரி கூட உண்டு. பாஞ்சஜன்யம் என்று பெயர் வந்தது வந்து ஒரு அசுரனுடைய இது. அந்த அசுரன் வந்து நீருக்குள்ள இருக்கக்கூடிய அதாவது தன்னுடைய குரு, சோ கிருஷ்ண பரமாத்மாவுடைய குருனுடைய மகன் இல்லையா? அவருடைய மகனை எடுத்து கடத்தி சென்று விடும்போது பலராமனும் கிருஷ்ணரும் வந்து அந்த அசுரனை வதைத்து அந்த அசுரனிடத்திலிருந்து பெற்றதுதான் இந்த பாஞ்சஜன்யம் ஆக்சுவலி. ஓகே, அடுத்து தேவதத்தம். இதுவும் வந்து தெய்வாம்சம். இதுக்கு எல்லாமே ஒரு பின்னாடி ஸ்டோரிஸ் இருக்கு. ஆனா நம்ம அதுக்கு அந்த ஸ்டோரிஸ் வேண்டாம். பட் அட்லீஸ்ட் இதெல்லாம் தெய்வாம்சம் பொருந்திய சங்குகள் என்று நம்ம இதை மட்டும் தெரிஞ்சு கொள்ளணும். அர்ஜுனன் வந்து தேவதத்தம். மேலும் யுதிஷ்டர் வந்து அனந்த விஜயம் இல்லையா? அனந்த மீன்ஸ் அதாவது எல்லையற்ற, அதாவது அவருக்கு வந்து எல்லையற்ற வெற்றிகளை வந்து ஈட்டு தந்த அந்த பொருளுடையதான் அந்த சங்கநாதத்திற்கு பெயர். பீமன் வந்து பவுண்ட்ரம், நகுலன் வந்து சுகோஷம், சகதேவன் வந்து மணிபுஷ்பகம். சோ இந்த மாதிரி 5 பேருடைய சங்கநாதங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. பகவானுடைய சங்கநாதமும் சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ இந்த இடத்துல பகவானுக்கு வெவ்வேறு நாமங்கள் உண்டு இல்லையா? சோ கிருஷ்ணா என்றால் ஈர்ப்பு. அந்த பெயருக்கே வந்து மீனிங் வந்து ஈர்ப்பு என்ற பொருள். ரிஷி கேஷா அப்படின்னாக்கா ரிஷி கேசம் என்றால் அதாவது நம்முடைய ஸ்கின் இல்லையா? அதாவது கேசம் என்றால் ஸ்கின். சோ அதாவது மாஸ்டர் ஆஃப் சென்சஸ், அதாவது இந்த புலன்களை கட்டுப்படுத்துபவர் அப்படிங்கிற மீனிங் தான் வந்து ரிஷிகேஷர். கோவிந்தா என்றால் புலன்களுக்கு வந்து மகிழ்ச்சி ஊட்டக்கூடியதுதான் கோவிந்தா. சோ மாதவா அப்படின்னா மா என்றால் தாயார் என்று சொல். சோ மாதவா மீன்ஸ் தாயாருடைய கணவர் அப்படிங்கிறது வந்து மாதவா என்ற அந்த பெயருக்கு நாம். அச்சுதா மீன்ஸ் இன்ஃபாலபிள், அதாவது அவர் வந்து 3 குணங்களுக்குமே அப்பாற்பட்டவர் இல்லையா? நிர்குணத்தன்மையை கொண்டவர். சோ எப்பொழுதுமே நித்தியமான வாழ்வு இல்லையா? அவருடைய உடலும் ஆன்மாவும் ஒன்று, அத்வைதமாக இருப்பது. இதை பத்தி எல்லாம் நம்ம பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல படிப்போம். சோ அச்சுதா மீன்ஸ் இன்ஃபாலபிள், தவறி வீழாதவர். அப்படின்னா தவறி இந்த பிரபஞ்சத்திற்கும் அவருக்கும் சம்பந்தம் கிடையாது. நாம் எல்லாருமே ஃபாலபிள் தான் இல்லையா? கட்டுண்ட ஆத்மாக்கள் அனைவருமே இந்த பிரபஞ்சத்தில் தவறி வீழக்கூடியவர்கள் தான். அதே மாதிரி இன்ஃபாலபிள் மீன்ஸ் யாரெல்லாம் விடுதலை லிபரேட்டடா இருக்காங்களோ, சோ நித்தியமா இருக்காங்களோ அவங்க எல்லாருமே வந்து இன்ஃபாலபிள். அதனால்தான் பகவானுக்கு அச்சுதா என்ற நாமம். மதுசூதனா, மது என்ற அரக்கனை அழித்தவர், அதனால அவருக்கு மதுசூதனா என்று பெயர். கோவிந்தா என்றால் பசுக்களுக்கும் அதாவது நமக்கு புலன்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது சுகத்தை வழங்கக்கூடியவர்.
senses of the cow, who gives the pleasure to the cows or senses இல்லையா. வாசுதேவா அதாவது வசுதேவானாக்கா வாசுதேவருடைய சாரி வசுதேவருடைய மகன், தேவகி நந்தன யசோத நந்தன, அதாவது தேவகியினுடைய மகன் மற்றும் யசோதனுடைய மகன். பார்த்த சாரதி அதாவது சேரியட்டர் ஆஃப் த, அதாவது பார்த்தனுடைய ரதத்திற்கு வந்து சாரதியாக இருக்கக்கூடியவர். கேஷி என்ற அசுரனை வந்து வதைத்தவர். ஜனார்தனா மெயின்டெய்னர், அதாவது இந்த பிரபஞ்சத்தை சிருஷ்டிப்பது மற்றும் பராமரிப்பது மற்றும் அழிவு, இந்த 3 நிலைகள் தான் வந்து நாம பார்த்துட்டே இருக்கிறது. அதுல வந்து மெயின்டைன் பண்ணக்கூடியது நம்ம மகாவிஷ்ணுவை சொல்கின்றோம் இல்லையா. சோ மெயின்டைனர் ஆஃப் திஸ் லிவிங் என்டிட்டிஸ், எல்லா உயிர் வாழிகளையுமே வந்து ரட்சிக்கக்கூடியவர். அந்த இதுக்கு வந்து ஜனார்தனா அப்படின்ற பெயர். தனஞ்சயா அர்ஜுனனுக்கு கான்குயரர் ஆஃப் வெல்த், அதாவது ராஜசூய யாகம் செய்வதற்கு அநேக செல்வங்கள் தேவைப்பட்ட போது அர்ஜுனன் வந்து நிறைய இடத்துல வந்து செல்வத்தை திரட்டிட்டு வந்தான். அதனால்தான் அவனுக்கு தனஞ்சயன் என்ற இன்னொரு நாமம் உண்டு. பார்த்தா அதாவது குந்தினுடைய இன்னொரு நாமம் பிரிதா. அதனால்தான் நிறைய இடத்துல வந்து சன் ஆஃப் பிரிதா அப்படின்னு நிறைய இடத்துல பகவான் அட்ரஸ் பண்ணுவார் பார்த்தான்ட்டு. குடாகேஷா அதாவது whom who conquers the sleep, அதாவது தூக்கத்தை வந்து வென்றவர். யாரு? அர்ஜுனருக்கு தான் இந்த நாமம். விரிகோதரா அப்படின்னா பீமனுக்கு இந்த நாமம் பிரிகோதரா என்ற நாமம். ஏனென்றால் அவர் வந்து வெரோஷியஸ் ஈட்டர், நிறைய பெருந்தீனிக்காரனும் மற்றும் வந்து அதாவது வீர சாகசங்களை எல்லாம் புரிபவரும் வந்து, அதனால அவருக்கு பிரிகோதரா அப்படிங்கிற ஒரு நாமமும் உண்டு. யாருக்கு? பீமனுக்கு. சோ இதெல்லாமே டிஃபரெண்ட் நேம்ஸ், இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து வந்து சகோஷ தார்தராஷ்டிரானாம் ஹிருதயானி வெதாரயத். சோ இரு தரப்புல இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு முறை பீஷ்மர் அவருடைய சங்கநாதத்தை முழங்கின பிறகு அதை பார்த்து இரு தரப்பில் இருப்பவர்களும் தத்தம் சங்குகளை வந்து ஊத ஆரம்பிக்கிறார்கள். சோ அந்த சப்தம் வந்து வானத்திற்கும் பூமிக்கும் வந்து அந்த அந்த அளவுக்கு வந்து அந்த சப்தம் வந்து கேட்கும் பொழுது சோ துரியோதனன் தரப்பில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே திருதராஷ்டனுடைய பிள்ளைகளுக்கு வந்து ஹிருதயம் சிதறலாயின, பயத்தால். ஏனென்றால் அந்த ஸ்தலம் வந்து தெய்வீகமான ஸ்தலம், அதாவது தர்மத்தை வந்து வழங்கக்கூடிய ஸ்தலம். அந்த இடத்துல தர்மமாக இருப்பவர்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து இட் இஸ் ஆல்ரெடி ப்ரூவன் இல்லையா. சோ அதனால வந்து பரசுராமர் ஆல்ரெடி 21 முறை வந்து அதர்மம் புரிந்த சத்திரியர்களை அதே ஸ்தலத்தில் வதைத்தார். மேலும் வந்து தர்மமான தேவர்கள் எல்லாமே வந்து தர்மமான காரியங்கள் செய்யணும்னா, புண்ணிய காரியங்கள் செய்யணும்னா அந்த இடத்துலதான் வந்து செய்துட்டு போவாங்க. சோ அப்படிப்பட்ட பவர்ஃபுல்லான அந்த இடத்துல கண்டிப்பா தர்மத்தின் தரப்பில் இருப்பவர்களுக்கு தான் வந்து வெற்றி கிட்டும் என்பது உள்ளுக்குள்ள அந்த பயம் வந்து துரியோதனனுக்கு உண்டு. சோ அதனால வந்து பாண்டவர்கள் வந்து இந்த சங்கநாதங்களை முழங்கும் பொழுது அவங்களுடைய ஹிருதயங்கள் எல்லாமே சிதறி போயின பயத்தினால். சோ ஷேட்டர்ட் இல்லையா. ஹிருதயானி வெதாரயாத் அதாவது சிதறலாயின. இப்ப வந்து அத வியவஸ்திதான் திருஷ்டுவா தார்தராஷன் கபித்வஜா பிரவர்த்தே சாஸ்திர சம்பாதே தனுர் உத்மய உதாமய பாண்டவாக ரிஷிகேஷம் ததா வாக்கியம் இதம் ஆக மஹீபதே. அதாவது மேலும் இந்த இதுல வந்து என்ன தெரியுதுனாக்கா, அந்த சமயத்துல வந்து பாண்டுவனுடைய பிள்ளையான நம்ம அர்ஜுனர் வந்து அனுமன் கொடிய ஏந்தி, அவருடைய ரதத்துல வந்து அனுமனுடைய எம்பளம் இருக்கு அந்த கொடியில. மேலும் அக்னி தேவர் கொடுத்த தேர் காண்டீபமும் வச்சிருக்காரு இல்லையா. சோ பகவானும் வந்து பார்த்த சாரதியாக உட்கார்ந்து கொண்டிருக்கிறார். So took his bow and prepared to shoot his arrows. அதாவது யாரோடு அவர் போர் புரியணும் எப்படி, அதாவது ஃபர்ஸ்ட் அந்த பயிற்சி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த செயலை அவர் லுக்கிங் அட் த சன்ஸ் ஆஃப் யாரோடு தான் வந்து போர் புரிவதற்கு பொருந்துவேன் அப்படிங்கிற அந்த ஒரு பார்வையோட எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களை எல்லாருமே பார்க்க ஆரம்பிக்கின்றார். மேலும் வந்து அங்க எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்த பிறகு பின்வருமாறு வந்து பகவான்கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கின்றார். அர்ஜுனா பிளாக்ல வந்து இவங்க வெற்றி கொள்வதற்கான காரணங்கள் நிறைய உண்டு. ஸ்தலம் வந்து தர்மக்ஷேத்திரம். சோ அங்க கண்டிப்பா தர்மம் தான் நிலைநிறுத்தப்படும். 2வது வந்து பகவான் வந்து ஸ்வயம் அங்கேயே உட்கார்ந்துருக்கார் இல்லையா. ஹி ஹஸ் கம் இந்த பேட்டில் ஃபீல்ட்ல. அவர் எத்தரப்பில் இருக்கிறாரோ அத்தரப்பில் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக வெற்றி உண்டு இல்லையா. அது 2. 3வது வந்து அதிர்ஷ்ட தேவதையான அதாவது லக்ஷ்மி தாயாரும் பகவானுடைய ஹிருதயத்திலே இருக்கார். சோ அதிர்ஷ்டமும் அவர்கள் தரப்பில் தான் இருக்கின்றது. மேலும் அந்த தேர் வந்து அக்னி தேவன் கொடுத்த தேர். அதனால வந்து அந்த அக்னி தேவன் கொடுத்த தேர்னு வந்து சோ அக்னி மீன்ஸ் பியூரிட்டி இல்லையா. சோ அந்த பியூரிட்டி வந்து த பயஸ் திங்ஸ்க்கு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தர்மமான இதுக்கு எல்லாமே அது வந்து எப்பவுமே ஃபேவரபிளா இருக்கும். அதனால வெற்றி கொள்வதற்கான அறிகுறி வந்து இவங்களுக்கு நிறையவே உண்டு.
மேலும் ஹனுமன் வந்து அவர்களுடைய சின்னத்துல கொடியில வந்து சின்னமாக உட்கார்ந்துருக்காரு, எம்ப்ளமா. சோ அதுவும் அவங்களுக்கு ஒரு வெற்றி பிறக்குது. மேலும் அவரிடத்தில் இருக்கக்கூடிய காண்டீபம், சோ இத்தனையுமே வந்து அவர்களுக்கு ஃபேவர் இல்லையா. அர்ஜுனாஸ் பிளாக் ஆன் த சேரியட் எம்ப்ளம் ஹனுமன், டிவோட்டி ஆஃப் ராமா, அதுதான் வந்து சைன் ஆஃப் விக்டரி அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. லார்ட் கிருஷ்ணா இஸ் பர்சனலி ஸ்வயம் ரிஷிகேஷா இல்லையா, டு டைரக்ட் ஹிஸ் சென்சஸ், யாருடைய புலன்களை கட்டுப்படுத்துபவரே ரிஷிகேஷர். நம்முடைய புலன்களை எல்லாமே கட்டுப்படுத்தி கொண்டிருப்பவர் அவர் தான் இல்லையா. ஸ்வயம் அங்கேயே உட்கார்ந்துருக்கார். அர்ஜுனனுக்கு எந்த டிஸ்ட்ராக்ஷன் வந்தாலுமே பகவான் இப்படி அப்படி போக விட மாட்டார் இல்லையா. அவனை இழுத்துட்டு வந்து அந்த ட்ராக்ல வந்து விடுறதுதான் அவருடைய இது. மனசு சஞ்சலம் அடையும் பொழுதெல்லாம் நமக்கு யாராவது ஒருத்தர் அப்படி கைட் பண்ணா கரெக்டா வந்து நம்ம அந்த வழியிலே நடந்துடுவோம் இல்லையா. அந்த மாதிரி ஒரு வழி நடத்துதல தான் வந்து அர்ஜுனருக்கு வந்து பகவான் செய்தார். ஸோ அர்ஜுனாஸ் விக்டரி இஸ் அஷ்யூர்ட் அப்படிங்கிறது வந்து இந்த இதுல இருந்து நமக்கு தெரியாது. சயின்ஸ் ஆஃப் விக்டரி இதுல பாத்தீங்கன்னாக்கா கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கிருஷ்ணாஸ் பர்சனல் அப்பியரன்ஸ் அது 14th ஸ்லோகத்துல வருது இல்லையா. ஜாயஸ்து பாண்டு புத்ராம் ஏஷாம், அதாவது கிருஷ்ணா as ரிஷிகேஷா டைரக்ட்லி கண்ட்ரோல் தி சென்சஸ் ஆஃப் a pure devotee. ஒரு உத்தமமான பக்தன் வந்து அந்த புனிதமான அந்த பக்தி பாதையிலிருந்து எப்பயாவது ஜஸ்ட் கொஞ்சம் டீவியேஷன் ஆனா கூட மீண்டும் வந்து அவனுக்கு ட்ராக்குக்கு வர்றதுக்கான மார்க்கத்தை பகவானை ஏற்படுத்தி கொடுத்துருவார் இல்லையா. எப்பவுமே கொஞ்சம் சர்க்கிள் எல்லாருக்குமே வரக்கூடிய ஒன்றுதான். ஏனென்றால் இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள் நம்மளை எப்பவுமே வந்து ஆட்கொள்கின்றது. எது வரைக்கும் நாம அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லாமல் இருக்கின்றோமோ அது வரைக்குமே வந்து நாம எப்ப வேணும்னாலும் சத்வத்தினாலேயோ இல்ல ரஜோனாலேயோ தாம்சிக்னாலேயோ நம்ம ஒரு சூழ்நிலையில வந்து கவரப்பட்டு விடுகின்றோம். அதனால நம்ம ஷுட் நெவர் லூஸ் அவர் கண்ட்ரோல் இல்லையா. சோ பியோர் டிவோட்டி எப்பவுமே வந்து அந்த சாந்த தன்மை, நிதானமாக இருக்கக்கூடிய தன்மை எல்லாமே வளர்த்து கொள்வார்கள். சோ கடினமான சூழ்நிலையா இருந்தாலும் அதை புன்முறுவலோடு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவர்களுக்கு இருக்கும். சோ காடஸ் ஆஃப் ஃபார்ச்சூன், தாயாரும் அங்கே இருக்கார். பகவான் அங்கே இருக்கும் பொழுது அவருடைய ஹிருதயத்துல இருக்கக்கூடிய தாயாரும் அங்கேயே இருக்கார். அதனால வந்து அவங்களுக்கு அதாவது அதிர்ஷ்டம் என்பது உத்தரவாதம் ஆயிற்று. மேலும் அந்த ஸ்தலம் வந்து கஷேத்திரம் வந்து புண்ணிய ஸ்தலம் இல்லையா. அதனால தர்மமா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அது ஃபேவரபிளான இது. ஹனுமன்ஜி சிம்பிள் ஆஃப் விஷ்ணு கான்ஷல், அதாவது பகவானுடைய அந்த இது பாஞ்சஜன்யம். சோ சங்கநாதம் ஊதுவது எதற்கு அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? வை வி ப்ளோ த கான்ஷல், யாராவது சொல்ல முடியுமா? நம்ம வீட்டுல கூட பூஜை பண்ணும் பொழுது சங்கநாதம், ஈவன் டெம்பிள் காலையில மங்களாரத்தி நீங்க பாத்தீங்கன்னாக்கா கான்ஷல் தே வில் ப்ளோ இல்லையா. ஸ்டார்டிங் அப்பவும் பண்ணுவாங்க, நிறைவு பெறும்போதும் செய்வாங்க. வாட் இஸ் த இம்பார்ட்டன்ஸ்? இத நீங்க அடுத்த கிளாஸ்ல வரும்போது அலர்ட்டா இருக்கு. நம்ம வந்து சங்கநாதம் ஊதி அவளை வந்து உணர்ச்சி படுத்துறது மொத்தல அவளை வந்து வேற எங்கேயிருந்து டைவர்ஷன் பண்ணாம நாங்க வந்து இப்ப பூஜை பண்ண போறோம் அப்படின்னு ஒரு ரெடி announcement. One more thing is it creates the positive energy actually. ஓகே, அதாவது தெய்வீகமான அந்த வைப்ரேஷன் அந்த இடத்துல, தெய்வாம்சம் பொருந்திய அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து தெய்வீக தன்மையை வந்து அதிகரிப்பதற்கு தான் வந்து இந்த சங்கநாதம் இல்லையா. சோ பகவான் கிருஷ்ணர் சங்க ஊதியே, அதாவது அங்க இருக்கக்கூடிய அதர்மத்தையே விரட்டினார்னு கூட சொல்லுவாங்க. அதாவது தமாஷா சொல்றவங்க. சோ சங்கநாதத்துல அவ்வளவு மகிமை உண்டு. அதனாலதான் நம்ம பூஜைகள்ல வந்து சங்கநாதம் வந்து நிறைய பேர் வீட்டுல வந்து வலம்புரி சங்கு வச்சு பூஜையும் செய்யறாங்க. அவங்க வலம்புரி சங்குல வந்து they will do that actually இல்லையா. சங்கநாதத்தையும் முழக்குவார்கள். சோ டிரான்ஸ்டென்டல் கான்ஷியஸ், அதாவது ஆழ்நிலை தெய்வாம்சம் பொருந்திய அந்த சங்கநாதங்கள், சங்குகள். பீஷ்மா கான்ஷல் டு பாசிஃபை துரியோதனா இல்லையா. சோ பீஷ்மர் என்ன உள்ளுக்குள்ள நினைக்கிறார், இவன் கண்டிப்பா வெற்றி பெற போறது இல்லை, அட்லீஸ்ட் இந்த சங்கநாதத்தையாவது ஏற்படுத்தி அவனை வந்து நம்ம சந்தோஷப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு நிலையில அவர் சங்கநாதத்தை மேற்கொள்கிறார். அக்னி தேவன் கொடுத்த தேர். அதுக்கப்புறம் ஹிருதயங்கள் வந்து சிதறலாயின. யாருடைய ஹிருதயங்கள்? அதாவது கௌரவர்களுடைய ஹிருதயங்கள் வந்து சிதறலாயின எப்பொழுது? பாண்டவர்களுடைய இந்த சங்கநாதங்கள் முழங்கும் பொழுது. ஆனால் பாண்டவர்களுடைய ஹிருதயங்கள் வந்து சிதறவில்லை. சோ ஏன்னா அவங்களுக்கு வந்து கான்பிடன்ஸ், யாரு தன் தரப்பில் வந்து பகவானே இருக்கார் என்ற அந்த கான்பிடன்ஸ் அவங்களுக்கு நிறையவே இருந்தது. அதே கான்பிடன்ஸ் தான் நாம எல்லாரும் கூட எப்பவுமே யூ ஷுட் ஹேவ். ஒரு செயலை வந்து நாம வந்து செயலாற்றும் பொழுது அநேக
ப்ராப்ளம்ஸ் வரும் நமக்கு இல்லையா? ஆனா அது தர்மமான காரியமாக இருந்தால் பகவான் மீது பாரத்தை போட்டு நம்ம வந்து நம்ம செயலை ஆற்றிக்கொண்டே போனால் கண்டிப்பாக அது நற்பாதையை வந்து வழங்கும். அதேதான் இந்த இடத்துலயும் வந்து பாண்டவர்களும் செய்தார்கள். சோ அர்ஜுனா ரிக்வெஸ்ட் இன்ஃபாலபிள் லார்ட், அதாவது அச்சுதா, டு டிரா இஸ் சேரியட் இல்லையா? இந்த சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபயமே அச்சுதா அப்படின்னு தான் சொல்லுவார் அந்த இடத்துல. டு டிரா த சேரியட், 2 படைகளுக்கு மத்தியில தேரை நிறுத்துங்கள் பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் வந்து கேட்டுக்கொள்கின்றார். சோ மேலும் இப்போ 2 படைகளுக்கு மத்தியில வந்து தேரை கொண்டு வந்து பகவானும் நிறுத்துகிறார். சோ இருவருக்கு அந்த 23வது ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னா, இரு தரப்பில வந்து யார் யார் இருக்காங்க அப்படிங்கறது வந்து பார்க்கணுன்றதுக்காக தான் வந்து நிறுத்த சொல்றார். சோ இந்த இடத்துல வந்து சோ மீனிங் ஆஃப் அச்சுதா அது நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லிட்டேன் இல்லையா? நெவர் ஃபாலபிள். சோ தஸ் என்கேஜ் இன் த சர்வீஸ் ஆஃப் ஹிஸ் ஃப்ரெண்ட் அவுட் ஆஃப் ஹிஸ் காஸ்ட்லெஸ் மர்சி. ரொம்ப முக்கியமான வார்த்தை. பகவானுடைய கருணைக்கு எந்த காரணமும் தேவையில்லை. ஒரு பக்தனுக்கு வந்து அவர் என்றைக்குமே வந்து கருணை புரிகின்றார். நார்மலா இருக்கிறவங்களுக்கே அவருடைய கருணையால் தான் நம்ம ஜீவனமே நடந்துட்டு இருக்கு. ஆனா நம்ம அதை தெரிந்து கொள்வது கிடையாது இல்லையா? அத்தரப்பில் திரும்பி பார்ப்பது கிடையாது. ஹவ் வி ஆர் சர்வைவிங், ஹவ் வி ஆர் லிவிங், இதற்கெல்லாம் மூல காரணம் எங்கிருந்து வருது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம அதை பத்தி யோசிக்கிறதே கிடையாது இல்லையா? did not hesitate to carry out the order of Arjuna as a charioteer. சோ அர்ஜுனர் என்ன சொன்னாரோ அதை வந்து அவர் சிறமேற்கொண்டுதான் செய்தார். அதனாலதான் பகவான் நாம 10 அடி எடுத்து வச்சா பகவான் 100 அடி எடுத்து வச்சிருவார் அப்படின்னுவாங்க. சோ நாம பிரேம பக்தியை ஒன்றே அவருக்கு செலுத்தினாலே அவரே நமக்கு தாசனாக விடுவார். சோ அதனால நம்ம எதை பத்தியுமே வருத்தப்பட வேண்டியதே கிடையாது. இந்த உலகத்துல வருத்தப்படக்கூடிய செயல் எதுவுமே கிடையாது. எல்லாமே நித்தியமற்ற தன்மை. அதனால அதுல நம்ம எதுக்கு வருத்தப்படணும்? இருக்கிற வரைக்கும் நாம நல்ல காரியங்களை செய்து விட்டு செல்லலாம் இல்லையா? எல்லோரிடத்திலும் அன்பு பாராட்டலாம். இதுதான் நம்ம செய்ய வேண்டியது. அனைவரிடத்திலும் அன்பு பாராட்ட வேண்டியது மிக மிக முக்கியமானது. அப்பதான் அன்பு பாராட்ட நம்ம வந்து விரோதி, அதுக்கப்புறம் வந்து நண்பன், அந்த டிஸ்கிரிமினேஷன் இருக்காது இல்லையா? நல்லது கெட்டது அப்படிங்கிற டிஸ்கிரிமினேஷனும் நம்ம பண்ண மாட்டோம். அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வரும். ரிலேஷன்ஷிப் பிட்வீன் லார்ட் அண்ட் டிவோட்டி இஸ் ஸ்வீட் அண்ட் டிரான்சிடென்டல். ஸோ ஒரு பக்தனுக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் எப்படி இருக்கும்னாக்கா உன்னதமானதாகவும் மேலும் வந்து ஆழ்நிலையானதாகவும் இருக்கும். ஸோ வை அர்ஜுனா ஆஸ்க்டு சேரியட், எதற்கு வந்து அவர் வந்து 2 படைகளுக்கு மத்தியில நிறுத்த சொன்னார் அப்படிங்கறது வந்து இந்த இடத்துல வந்து கிளாரிபிகேஷன் பாக்குறோம் நம்ம. அர்ஜுனா forced to fight against his wish because of the இந்த துரியோதனுடைய பேராசைனால வந்து இந்த போரே வந்து தவிர்க்க முடியாத ஒரு ஒன்றாயிடுச்சு. அவன் ஒரு 5 ஊர் கொடுத்திருந்தா கூட, ஒரு 5 வீடு கொடுத்திருந்தா கூட அவங்க வந்து போர் புரிந்திருக்க மாட்டார்கள். ஆனா அவன் ஊசி முனை அளவுக்கு கூட நான் வந்து அந்த இடம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டதுனாலதான் இப்ப வந்து போர் புரிந்துதான் ஆக வேண்டும் என்ற சூழ்நிலைக்கு வந்து பாண்டவர்கள் தள்ளப்பட்டார்கள். ஆங்ஷியஸ் டு சி, அதாவது அவனுக்கு உள்ளுக்குள்ள கலக்கம், அந்த சூழ்நிலை ஏற்படுத்தினவரே பகவான் தான். ஆனாலும் எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவங்க முதன்மையா நின்று இருக்கவங்க யார் யாரு, தலைமை தாங்கி இருப்பவர் யார் அந்த படைக்கு என்றது எல்லாமே அவன் மேற்பார்வை இடுகின்றான் இல்லையா? சோ டு சி ஹவு மச் தே வேர் bent upon fighting, அதாவது அவங்களுடைய மனோநிலை எப்படி இருக்கு, போர் புரியறதுக்கு வந்து ஆவலாக வந்துள்ளாரா, இல்ல ரொம்பவுமே வந்து மன வருத்தத்தோட நின்று இருக்காங்களா, இதெல்லாம் அந்த சூழ்நிலையை வந்து அவன் காண விரும்புகின்றான். டு எஸ்டிமேட், எதிர்த்தரப்பில் இருக்கவங்களுடைய பலம் என்ன அப்படிங்கிறதையும் அவர் வந்து கண்டிப்பா எடை போடணும். அப்பதான் இவர்கள் தரப்பில் இருக்கக்கூடிய வெற்றிக்கு ஆன பாதைக்கு அவன் வழிவகுக்க முடியும் இல்லையா? சோ பட் he had no intention of peace making at this moment. அதாவது ஆனா இந்த போர் முனையில வந்த பிறகு அவர் வந்து சமாதானம் செய்து கொள்வதற்கு அவருக்கு எந்த ஒரு விருப்பமும் கிடையாது. சஞ்சயன் வந்து எடுத்துரைக்கின்றார் யாரிடத்தில்? நம்ம திருதராஷ்டிரனிடத்தில். சோ இவ்வாறு பேசிய பிறகு அர்ஜுனர் வந்து 2 படைகளுக்கு மத்தியில வந்து தேரை நிறுத்தும்படி சொன்ன பிறகு கிருஷ்ணரும் வந்து 2 படைகளுக்கு மத்தியில எடுத்துட்டு போய் தேரை நிறுத்தினார் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பிளனேஷன் வந்து சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரனுக்கு. ஏன்னா அவருக்கு தான் திவ்யமான கண்கள் வந்து வழங்கப்பட்டிருக்கின்றது. வேத வியாசரால் அந்த தெய்வீகமான கண்கள் வந்து சஞ்சயனுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த அரண்மனையில் இருந்து கொண்டே போர் முனையில் என்ன நிகழ்கின்றது என்பதை பார்த்து திருதராஷ்டிரனுக்கு எடுத்துரைப்பது இல்லையா? சோ அதுதான் அவருடைய காரியதரிசி தான் யாரு? சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரனுடைய காரியதரிசி. சோ அதனால பார்த்து யாருங்கிறது எல்லாருக்கும் சொல்லுங்க. In the presence of Bhishma, Drona and other chieftains of the world, the Lord said, behold, Partha, all the Gurus are assembled. இங்கே பார்த்தா எல்லா குரு வம்சத்தினரை எல்லாரும் இந்த இடத்துல வந்து
நின்னுட்டு இருக்காங்க, நீங்க இந்த பக்கம் இந்த தரப்பில் பார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்களை வந்து சுட்டி காட்டுகின்றார் நம்ம அதாவது கடவுள் ஆக்சுவலி, அதாவது கிருஷ்ண பரமாத்மா. ஸோ லார்ட் ரிஷிகேஷா, லார்ட் நோஸ் அர்ஜுனாஸ் மைண்ட் இல்லையா, நம்ம புலன்களையே கட்டுப்படுத்துபவர் அவர். ஸோ அதனால அர்ஜுனருடைய மனதையே அவர் வந்து அவருடைய சூழ்நிலை எல்லாமே அவரால் வந்து புரிந்து கொள்ள முடியும். இன்னொன்னு, எல்லாருடைய ஹிருதயங்களுமே பகவான் இருக்கார் இல்லையா, அந்த ஜீவனுக்குள்ள ஜீவாத்மாவுக்குள்ள ஜீவனாக இருப்பவரே வந்து சூப்பர் சோல் இல்லையா, பரமாத்மாவாக இருக்கின்றார். அவர் தான் நம்மளை எல்லாருமே இயக்கி கொண்டிருக்கின்றார். சோ இங்க பார்த்தா அப்படின்னு வந்து சொல்லக்கூடியது எல்லாமே பிரிதாவனுடைய மகன் அப்படிங்கிறதுனால பார்த்தா என்று சொல்லி, அதனாலதான் பார்த்த சாரதி அப்படின்னு கூட பகவானுக்கு வந்து இன்னொரு நாமம் உண்டு. சோ அர்ஜுனா சீஸ் ஆல் த ரிலேட்டிவ்ஸ், இரு தரப்பிலும் வந்து தன்னுடைய உறவினர்கள் எல்லாருமே பாக்குறாங்க, யாரு அருண்டு, தந்தைமார்கள், பாட்டன்மார்கள், அதுக்கப்புறம் குரு ஆச்சாரியாஸ், அதுக்கப்புறம் வந்து நண்பர்கள், மற்றும் வந்து அவருடைய சம்பந்தி இல்லையா, அதாவது அபிமன்யுடைய அவங்களுடைய சம்பந்தம். சோ இந்த மாதிரி எல்லாருமே வந்து அந்த இடத்துல இருக்கிறது எல்லாமே பாக்குற, விராடன் எல்லாருமே வந்து இந்த இடத்துல வெல்விஷர்ஸ் எல்லாருமே இருக்கிறத வந்து அங்க அவனால் பார்க்க முடியறது. When the king of son of Kunti saw all these different, அந்த பக்கம் பாட்டனார் இருக்காரு, துரோணாச்சாரியா இருக்காரு, அஸ்வத்தாமன் இருக்கான், அப்புறம் வந்து துரியோதனுடைய தம்பிமார்கள் எல்லாரும் இருக்காங்க, அவங்க எல்லாரும் கூட வந்து தம்பிகள் தான் இல்லையா இவர்களுக்கும். சோ ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே இருக்காங்களே, சல்லியன் இருக்காரு, மாமா சல்லியன் இருக்காரு, சகுனி இருக்காரு, இத்தனையுமே வந்து அவன் பார்க்கும் பொழுது இந்த தரப்பிலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா துருபதன் இருக்கார், விராட்ட அரசன் இருக்கார். சோ இந்த மாதிரி இவர்களுடைய குந்தி போஜன்ல இருந்து வந்தவங்க இருக்காங்க, எல்லாருமே காசிராஜன் எல்லாரும் இருக்கும் பொழுது ரெண்டு தரப்பில் இருக்கக்கூடிய இந்த ரிலேஷன்ஸ் எல்லாத்தையுமே நாம் இழந்து விடுமோ அப்படின்னு அவருக்கு ஒரு பயமும் இன்னும் மேல வருது. இட் பிகேம் ஓவர்வெல்ம்டு இல்லையா. சோ அதனால வந்து வித் கம்பேஷன், கருணையால் அவர் வந்து பேச ஆரம்பிக்கின்றார். யாரு? அர்ஜுனர். இனிமே அவருடைய அதாவது அவருக்கு இருக்கக்கூடிய அதாவது வருத்தப்படுறார் ஆக்சுவலி, இந்த ரெண்டு தரப்புல பெரிய அழிவு ஏற்படுமே அப்படின்னு அவருக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸ் எல்லாமே இப்ப வந்து கேட்க போறார் ஆக்சுவலி இல்லையா. அவனுடைய கருணையால் அவன் உடல் எந்த விதத்துல வந்து எந்த நிலையில் இருக்கின்றது என்பது இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ லிம்ஸ், அதாவது அணுவிலுமே பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து லிம்ஸ், அந்தந்த ஜாயின்ஸ் எல்லா இடத்துலயுமே கிவரிங், நடுக்கம் இல்லையா, வாய் வந்து உலர்ந்து போகின்றது, உடல் முழுவதுமே வந்து அதாவது பயம் என்பதால் வந்து அவருக்கு அதிர்வு, மேலும் அவருடைய உடல் மேல் இருக்கக்கூடிய இந்த ரோமம் இருக்கு இல்லையா, அந்த ரோமம் வந்து நின்றுட்டு இருக்குது. மயிர்கூச்சம் ஏற்படும் பொழுது நமக்கு கூட வந்து இந்த ரோமம் வந்து தூக்கி நிற்கும் இல்லையா, கைகள் இருந்து காண்டீபமும் நழுவுகின்றது. அதுக்கப்புறம் இந்த ஸ்கின், அதாவது பாத்தீங்கன்னா தோல் எல்லாம் எரிய, அதாவது பாத்தீங்கன்னா அவருடைய உடல் சருமம் வந்து எரிய ஆரம்பிக்கின்றது. சோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நமக்கு எப்ப வரும் சொல்லுங்க, எல்லாருக்குமே ஒரு சங்கடமான சூழ்நிலை, அந்த சூழ்நிலை எப்படி நம்ம வந்து எதிர்கொள்றதுன்னு தெரியாம பயத்தினாலையும் இந்த இல்லைன்னா கருணையாலையோ, சோ நமக்கு அந்த சூழ்நிலை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இல்லாத ஒரு சுச்சுவேஷன்ல தான் நமக்கு ஆங்ஷியஸ்னாலதான் நமக்கு இத்தனை விதமான இந்த நேச்சர் வந்து நம்மளால வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவோம் இல்லையா, கால்கள் நடுங்கும். சோ ஒரு சூழ்நிலை எதிர்கொள்ள முடியாத சுச்சுவேஷன் வரும்போது தான் நம்ம வந்து இந்த மாதிரியான நிலைக்கு தள்ளப்படுவோம். சோ அப்போ அர்ஜுனா சொல்லு, என்னையே நான் வந்து மறக்கின்றேன், சோ என் நினைவு வந்து தப்புகின்றது, என்னையே நான் மறக்கின்றேன் சொல்லிட்டு வந்து சொல்வார். சோ என்ன, இது எல்லாமே வந்து பெட்டி வீக்னஸ் இல்லையா. அவர் ஒரு வீரர், அவருக்கு இந்த மாதிரியான சங்கடம் வர வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் எதிர்த்தரப்பில் இருப்பவர் எல்லாம் தன்னுடைய உறவினர்கள், இத்தரப்பிலும் அத்தரப்பிலும் இருப்பவர்கள் எல்லாம் மடிய போகின்றார்கள் அப்படிங்கிற ஒரு இதை நினைக்கும் பொழுது அவருக்கு கருணை உள்ளம் பக்தன் அல்லவா, பக்தன் என்பதற்கு மெயின் கேரக்டரிஸ்டிக்ஸே வந்து கருணை தான் ஃபர்ஸ்ட். சோ கருணை மூர்த்தியா இருக்கக்கூடிய, அதாவது அர்ஜுனன் வந்து அந்த கருணையோட வந்து எதிர்த்தரப்புலையும் இந்த தரப்புலையும் வந்து எல்லாம் அழிவு ஏற்பட போகின்றதே என்றதை அந்த யோசிக்கும் பொழுது அவருக்கு இத்தகைய அறிகுறிகள் எல்லாமே அவருடைய உடல்ல வந்து தெரிய ஆரம்பிக்கின்றது. சோ இது எல்லாமே வந்து நமக்கு வந்து பிற்காலத்துல வந்து நமக்கு வந்து நன்மை பயக்காது, மிஸ்ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டத்தை வழங்காது, துரதிர்ஷ்டத்தை தான் வழங்கும் என்று அவர் நினைக்க ஆரம்பிக்கின்றார். சோ இது வந்து அவருடைய காண்டீபம் கையிலிருந்து நடுவது, இது எல்லாமே பாடிலி சிம்டம்ஸ் இல்லையா. சோ பாடிலி சிம்டம்ஸ் கேன் மேனிஃபெஸ்ட். சோ பாடிலி சிம்டம்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரி அறிகுறிகள் வந்து எதனால் வரும்னாக்கா, ஒண்ணு பயத்தினால் வரும், இல்லைன்னா வந்து பேரானந்தத்தினாலும் கூட வந்து மெய் சிலிர்த்து போகிறது உண்டு இல்லையா. பக்தி பரவசத்துல கூட நம்ம வந்து மெய் சிலிர்த்து போய் கண்ணுல தாரதாரியா நீர் வரும், அது பாவ பக்தி. ஆனா இங்க வந்து அர்ஜுனன் வந்து பயப்படுறது வந்து பேரழிவை கண்டு அவன் பயம் கொள்கின்றான் இல்லையா.
ஸோ மெட்டீரியல் கன்செப்ஷன். ஆனா அவருடைய நோக்கம் இப்போ வந்து அவன் பௌதிக கண்ணோட்டத்துல பார்த்துட்டு இருக்கான், ஆன்மீக கண்ணோட்டத்தில் அவன் பார்க்கவில்லை. ஸோ த ஆத்மா மற்றும் உடல் எனக்கூடிய அந்த கான்செப்டுக்கே அவன் வரல. இஸ் ஒன்லி சீயிங் த மெட்டீரியல் பாடி. அதை வச்சுட்டு தான் அவர் வந்து பேசிட்டு இருக்கார். வி ஆர் த ப்ராடக்ட்ஸ் ஆஃப் மேட்டர் அண்ட் வி ஆர் ஆல் த மெட்டீரியல் பாடி. ஸோ லைஃப் இஸ் அல்டிமேட் கோல் இஸ் ஒன்லி மெட்டீரியல் பிளஷர்ஸ் த்ரூ சென்சஸ். இப்படி ஒரு மெட்டீரியல் கன்செப்ஷன் ஆஃப் லைஃப். அதாவது நாம் எதை நோக்கினாலுமே வந்து ஆன்மீகத்தின் கண்ணோட்டத்தில் அதை பார்த்தோம்னாக்கா நம்ம அப்பதான் வந்து எது சரி எது தவறு என்பதை நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஆனால் பௌதீக கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது நாம் அனைத்துமே வந்து நம்ம நினைக்கிறது தான் ரைட் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோடு தான் நாம் இருப்போம். ஸோ வி ஷுட் நெவர் சி இந்த பாடிலி கான்செப்ட், அதாவது மெட்டீரியலிஸ்டிக் கான்செப்டோட நம்ம என்னைக்குமே பார்க்க கூடாது. எப்பவுமே வந்து ஆன்மீக கண்ணோட்டத்தோட தான் ஒரு செயலை வந்து நாம் நோக்க வேண்டும். அப்பொழுதுதான் உண்மையான நன்மை எது, அதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன என்றதை நம்மளால வந்து யோசிக்க முடியும். பகவான் அந்த ஆங்கிள் தான் யோசிச்சு நெக்ஸ்ட் அத்தியாயத்துல வந்து விளக்கங்களை எல்லாம் தருவார். இவனுடைய பயத்திற்கான காரணங்களுக்கு அனைத்திற்குமே அவர் வந்து விளக்கங்கள் கொடுப்பார் இல்லையா. சோ இப்போ இந்த கம்பேஷனுக்கு அவர் சொல்வார், நீ வந்து உடல் கிடையாது, நீ ஒரு ஆன்மா என்பதை உணர் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் சாப்டர்ல வந்து அழகா சொல்லுவாரு. So I am unable to stand. என்னால வந்து நிற்க முடியவில்லை. So I am forgetting myself. என்னையே நான் மறக்கின்றேன். அந்த மனசு வந்து ஒரு நிலை கொள்ளவில்லை. I can see only causes of misfortune. அதாவது பேரழிவை மட்டும்தான் எங்க பார்த்துட்டு இருக்கேன் இல்லையா. அப்படி கில்லர் ஆஃப் த கேஷி டமன், அதாவது கேஷி என்ற அசுரனை வதைத்தவரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிட்டு அட்ரஸ் பண்றார். யாரு? நம்ம அர்ஜுனர் ஆக்சுவலி. ஸோ இது ஃபர்ஸ்ட் வந்து கம்பேஷன், அது முடிஞ்சது. கருணையால அவருக்கு உடல் நடுக்கம். ஸோ இந்த பேரழிவை அவருக்கு பார்த்துக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டி அவருக்கு இல்லை. ஹிருதயம் வந்து அவருக்கு வீக் ஆயிடுது ஆக்சுவலி. அடுத்து இந்த போர்னுடைய விளைவு வந்து நன்மையை பயக்காது இல்லையா. ஸோ போர்ல வந்து நிறைய பேர் மரணிப்பார்கள். ஸோ மரணம் ஏற்பட்ட பிறகு மீதம் இருப்பவர்களுக்கு வந்து அதை ரட்சிக்கக்கூடிய அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கிறவங்க வந்து நிறையவே சங்கடங்களோட தான் வந்து அதை ஸ்டெபிலைஸ் பண்ணணும்னா இட் வில் டேக் டைம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. ஐ டோன்ட் சி ஹவு எனி குட் கேன் கம் ஃப்ரம் கில்லிங் எனி மை ஓன் கின்ஸ்மேன் இன் த பேட்டில், nor I can I, my dear Krishna, desire any subsequent victory, kingdom or happiness. அதாவது எனக்கு இதனால் வரக்கூடிய வெற்றியோ இல்லை வந்து ராஜ்யமோ எனக்கு தேவையே இல்லை. இது இது யாருக்கு நன்மை பயக்கும் அப்படிங்கிறது, இதனால வரக்கூடிய நன்மையா தீமையா என்று கூட என்னால யோசிக்க முடியல. சோ இந்த விளைவு வந்து கண்டிப்பாக வந்து இன்பத்தை வழங்காது. போரில் எத்தனை பேர் மடிகின்றார்கள், அதை வந்து என்னால தாங்கிக்க முடியாது. அதனால வந்து எனக்கு துக்கம்தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்றார். நான் மீதம் இருந்தாலும் வந்து எனக்கு வந்து துக்கத்தை தான் உண்டு பண்ணணும்னு அவர் ஏத்துக்கல. ஸோ அர்ஜுனா நாட் ரெடி டு ஃபைட் ஈவன் இன் த எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் 3 வேர்ல்ட்ஸ். அதாவது 3 உலகங்கள் எனக்கு கிடைத்து பெற்றாலும் நான் வந்து போர் புரிவதற்கு தயாராக இல்லை அப்படின்றது வந்து மீண்டும் எடுத்துரைக்கின்றார். சின்ஃபுல். ஸோ இந்த போர்ல வந்து அதாவது ஒரு வேதங்கள் பிரகாரம் ஒரு உயிரை கொள்வது பாவம் அப்படின்னுட்டு தான் சொல்லுவாங்க. ஆனா அது எந்த இடத்துல அப்ளை பண்ணணும்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து அர்ஜுனர் வந்து பார்க்கல. ஜென்ரல் கேட்டகரியா அவர் வந்து உயிரை கொள்வது பாவம், ஒரு எறும்பை கூட நம்ம கொல்லக்கூடாதுப்பா. இந்த சதுர் மாசம் வந்தாக்கா ரிஷிகள் ஆச்சாரியர்கள் குருமார்கள் எல்லாம் எங்கேயுமே போக மாட்டாங்க. ஒரே இடத்துல இருந்து உபன்யாசங்கள் இந்த மாதிரிதான் செய்வாங்க. ஏன்னா போற வழியில மழை காலத்துல வந்து அதாவது சிறு சிறு பிராணிகள் எல்லாம் கூட வெளியில தான் இருக்கும் இல்லையா. அவர்களை தெரியாமல் நாம கொன்று விட்டாலும் அந்த பாவம் நமக்கு வருது சேரும். தட் இஸ் ஒன் ரீசன் அவங்க எங்கேயுமே போக மாட்டாங்க. they will stay in one place, give உபன்யாசம் கொடுப்பாங்க. சோ அதனால பாவம், இத்தனை உயிர்களை வந்து நான் வதைத்தால் அந்த பாவத்தை எல்லாம் நாம் எங்க போய் தொலைக்கிறது இல்லையா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். சோ இதை கொல்வதால் இட் இஸ் நாட் ப்ராப்பர் ஃபார் அஸ் டு கில் த சன்ஸ் ஆஃப் திருதராஷ்டிரா. அவர்கள் எல்லாம் அக்ரஸர்ஸ், அதாவது அக்கிரமக்காரர்கள். அவர்கள் அக்கிரமக்காரர்களாக கூட இருக்கலாம், ஆனா அப்படிப்பட்டவர்கள் கூட வந்து நாம கொல்வது முறையாகாது. சோ வாட் ஷுட் வி கெயின், இதனால் என்ன லாபம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். அவர் வந்து குட் வி பி ஹாப்பி பை கில்லிங் அவர் ஓன், நம்முடைய சொந்த உறவினர்களை போரில் கொள்வதால் என்ன பயன் வரப்போகின்றது இல்லையா அப்படிங்கிற ஒரு கொஷின் வந்து அர்ஜுனர் வந்து யாருக்கு வைப்பாரு? கிருஷ்ண பரமாத்மாவுக்கு வைப்பார். சோ அதுதான் வந்து இந்த பாவ விளைவுகள் பற்றி அவர் வந்து 3வது ரீசனா சொல்வார். அக்ரஸர்ஸ் 6 விதமான அக்கிரமக்காரர்கள் 36 வருஷத்துல வந்து அழகா கொடுத்திருக்காரு பிரபுபாதருடைய விளக்கத்துல. ஒருவருக்கு உணவுல நஞ்சு கலக்கிறது. பீமனுக்கு வந்து துரியோதனன் வந்து நஞ்சு கலந்த உணவை கொடுத்தான்.
ஸோ தட் இஸ் ஆல்சோ ஒன் பாயிண்ட் இல்லையா. அடுத்து அரக்கு மாளிகையை வந்து எரித்தார்கள். ஸோ செட்ஸ் ஃபயர் டு த ஹவுஸ், அதாவது தூங்கி கொண்டிருக்கிறவங்க வீட்டுல வந்து நம்ம வந்து நெருப்பு வச்சு எரிய வைக்கிறது. அடுத்து ஒன் ஹூ அட்டாக்ஸ் வித் டெட்லி வெப்பன்ஸ், அதாவது கடுமையான ஆயுதங்களால் வந்து தாக்குதல், அதாவது அன்எக்ஸ்பெக்டடா தாக்குறது. தட் இஸ் தேர்ட். மூணாவது வந்து அடுத்தவர்களது செல்வங்களை எல்லாம் அபகரித்தல், பிளண்டர்ஸ் இல்லையா. அவங்கள வந்து ரோடு கொண்டு வந்து விட்டுறது, இவங்க எல்லாத்தையுமே சுரண்டிடுவாங்க. அந்த மாதிரி எத்தனையோ ஃபேமிலிஸ் வந்து ஆயிருக்காங்க நம்பிக்கை துரோகம்னால இல்லையா. அடுத்து ஒன் ஹூ ஆக்கிபைஸ் அனதர்ஸ் லேண்ட், அடுத்தவர்களுடைய அதாவது பாத்தீங்கன்னா நிலத்தை வந்து அபகரித்தல். இது சாமானியமா வில்லேஜ்ல எல்லாம் நடக்கக்கூடிய ஒன்றுதான் இல்லையா. வரப்புக்கு அப்படி இந்த பக்கம் ஒரு அடி அந்த பக்கம் ஒரு அடி இழுத்துக்குவாங்க. ஸோ அது அடுத்தவர்களின் நிலத்தை நாம நிலம் அங்கேதான் இருக்கும், நாம தான் போயிடுவோம் இல்லையா. இந்த உண்மையை நாம தெரிஞ்சா அடுத்தவர்களின் நிலத்து பக்கத்துல நம்ம போகவே மாட்டோம். ஆனா அந்த ஆசை என்பது நமக்கு இருக்கின்றது. அப்படிப்பட்டவர்கள் அக்கிரமக்காரர்கள் என்ற கேட்டகரியில தான் வந்து சொல்லப்படும். தோஸ் ஹூ கிட்னாப்ஸ் அனதர் வைஃப், அதாவது அடுத்தவர்கள் மனைவியை வந்து கவர்ந்து செல்லுதல். சோ ராவணன் வந்து சீதா பிராட்டியை வந்து கவர்ந்து சென்றார் இல்லையா. அதுவெல்லாம் இந்த 6த்துக்குமே மன்னிக்க முடியாத குற்றங்கள் இது எல்லாமே. இதுக்கு வந்து யாராலுமே மன்னிக்க முடியாது. they can be killed as a punishment. இவங்களுக்கு எல்லாமே மரண தண்டனை தான். இந்த மாதிரியான தவறுகள் இழைப்பவர்களுக்கு எல்லாம் மரண தண்டனை தான். ஸோ நோ சின்ஃபுல் ரியாக்ஷன். இதை வந்து பாவ செயல்ல கூட எடுத்துக்க முடியாது, அதை விட பெரிய இது. அவங்களுக்கு வந்து அனலிசிஸே தேவையில்லை, டைரக்டா அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் தான் கொடுக்கணும். ஸோ கௌரவாஸ் டிட் ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் அக்ரெஷன்ஸ் இல்லையா. திரௌபதியை இழுத்துட்டு வந்தாங்க. அவர்களுடைய சூதாடி வந்து அவங்க கிட்ட இருந்த செல்வங்கள், அவங்களுடைய அதாவது இந்திரபிரசத்தையே வந்து அபகரித்து விட்டார்கள். ஒன் ஹூ அட்டாக்ஸ் வித் டெட்லி வெப்பன்ஸ் இல்லையா. டெட்லி வெப்பன்ஸ்லயும் வந்து தாக்குவாங்க. நெக்ஸ்ட் வந்து அது இப்போ இந்த போர்ல நடக்கும். அடுத்து வந்து ஹூ செட்ஸ் த ஃபயர், அரக்கு மாளிகையிலே அவங்கள வந்து என்டையர் ஃபேமிலியே வந்து எரிச்சிடணும்னு நினைச்சாங்க. பீமனுக்கு வந்து விஷத்தை நஞ்சு கலந்த உணவையும் கொடுத்தார்கள். இந்த 6 அக்கிரமங்களையும் செய்தவர்கள் வந்து கௌரவர்கள் இல்லையா. சோ அப்படி இருந்தா கூட அவங்களை நாம் கொல்வதால் நமக்கு என்ன நன்மை வரப்போகின்றது, பாவம் தான் வரும். அப்படிப்பட்ட அக்கிரமக்காரர்களை கொன்றால் கூட அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் வந்து வாதிப்பார். சோ இதனால வரக்கூடிய 3 உலகங்கள் வந்தாலும் எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்ற ஒரு எக்ஸ்பிளனேஷனோட அவர் வந்து வைப்பார். அடுத்து டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் டைனாஸ்டி, இது இன்னும் அற்புதமா இதுக்கு பின்னாடி வர்ண சங்கரா எல்லாமே வரும் இல்லையா. சோ இந்த மாதிரி அவர்களை கொன்று there is see no fault in killing one's whole family or quarreling with friends. Why we can see crime destroying the family, engaging in the act of sin. அதாவது இவங்க எல்லாருமே வந்து தவறான வழியில் பேராசை கொண்டவர்கள் தான். நம்முடைய அனைத்தையுமே அவர்கள் வந்து எடுத்துட்டாங்க. இருந்தாலுமே அவர்களை கொன்று அதனால வரக்கூடிய அந்த லாபம் எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படிங்கறது வந்து இந்த இடத்துல சொல்றார். வித் த டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் டைனாஸ்டி, இங்க இருக்கிறவங்க அனைவரும் அடைந்த பிறகு நாம ராஜ்யத்தை ஆள்வதால் என்ன நன்மை வரப்போகின்றது இல்லையா. சோ த எட்டர்னல் ஃபேமிலி ட்ரெடிஷன் இஸ் கான், நித்தியமான அதாவது குடும்ப பாரம்பரியம் என்பது அழிந்து விடுகின்றது. அண்ட் thus the rest of the family becomes involved in the irreligion. அதாவது அறப்பழக்கங்களில் இருக்க வேண்டிய நாம வந்து அறமற்ற பழக்கங்கள் எல்லாமே ஈடுபட ஆரம்பிப்போம் இல்லையா. வீட்டுல இருக்கக்கூடிய தந்தையாகப்பட்டவர் வந்து போர் முனையில வந்து மரணம் எய்தினால் மீதம் இருப்பது வந்து பிள்ளைகளும் மனைவியும். அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி ரன் பண்றதுக்கு வந்து எந்த ஒரு சூழ்நிலையுமே அவங்களுக்கு இருக்காது இல்லையா. எல்லாமே சுரண்டப்பட்ட பிறகு என்ன இருக்கும் மீதி. சோ அதனால பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு என்பதும் இருக்காது. சோ அந்த பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில வந்து சோ அவர்களும் வந்து தவறான ஒரு இதுக்கு வந்து செல்ல வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் ஆயிடும். கலங்கப்பட்ட பிறகு அதனால் வரக்கூடிய அன்வான்ட் பாப்புலேஷன் இல்லையா, அந்த பாப்புலேஷனால வந்து அவர்களுடைய முன்னோர்களுக்கு வந்து திதிகள் எல்லாம் வழங்கவே முடியாது இல்லையா. அது வர்ண சங்கரத்தை வந்து வர்ண கலப்பு என்று சொல்வார்கள் தமிழ்ல. அந்த வர்ண கலப்பை வந்து அது ஏற்படுத்தி விடுகின்றது. சோ இந்த வர்ண கலப்பினால் முன்னோர்களுக்கு வந்து கருமாதிகள் நீரும் உணவும் வந்து வழங்காத போது அந்த நீரும் உணவும் யாருக்கு போய் சேர்கின்றது, மகாவிஷ்ணுவுக்கு போய் சேர்கின்றது இல்லையா. பகவானுக்கு போய் சேரும் பொழுது அவரும் வந்து நம்முடைய மூதாதையர்களுக்கு வந்து பாவ விமோசனத்தை வழங்குகிறார். சோ அந்த மாதிரி நம்ம வந்து அவர்கள் இந்த மீதம் இருப்பவர்கள் வந்து தன்னுடைய மூதாதையர்களுக்கு வந்து அந்த தர்ப்பணங்கள் எல்லாம் ஸ்ராத்தம் எல்லாம் செய்யாத போது அந்த நீரும் உணவும் வழங்காத போது சதா சர்வகாலமும் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து நரகத்தில் வந்து உழண்டு கொண்டே இருப்பார். இதை சீட பரம்பரை வாயிலாக நான் அறிந்து கொண்டிருக்கின்றேன் என்று மீண்டும் ஒரு ரெஃபரன்ஸ் வந்து வேதிக் ரெஃபரன்ஸா வந்து அர்ஜுனர் வந்து சொல்வார். த டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் டைனாஸ்டி.
இல்லையா? So Arjuna sees due to greed, the opposite party is ready to fight and kill each other. இல்லையா? So போர்னுடைய முடிவு வந்து நன்மைகள் கண்டிப்பாக இருக்காது. So Kshatriya should not refuse invitation of gambling and war. சத்திரியன் வந்து இந்த சூதாட்டதும், அதாவது சூதாட்டத்தை அந்த இதுலதான் போயிட்டு யுதிஷ்டன் வந்து மாட்டிண்டு எல்லாவற்றையுமே இழந்தார். போரையும் வந்து அவன் வந்து ரெஃப்யூஸ் பண்ண முடியாது. Arjuna sees the other party is blind of effect, இல்லையா? He knowing the is evil consequence, not ready to fight. அதனால அவனுடைய நோக்கமே அனைத்தையுமே அவன் எடுத்துக்கணும்னு நினைக்கிறான். அவ்வளோ பெரிய படை வச்சிருக்கான், பேரும் வீரர்கள் வந்து இருக்காங்க, அவர்கள் தரப்பில் வெற்றி கொள்ளப்பட முடியாதவர்கள் எல்லாமே இருக்காங்க. அதனால அப்படி அந்த ஒரு இதனாலதான் கான்பிடன்ஸ்னாலதான் துரியோதனன் வந்து போர்ல வந்து போர் புரியணும்னு நினைச்சான். அதனாலதான் குண்டு ஊசி அளவுக்கு கூட நான் நிலம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னது அந்த கான்பிடன்ஸ் தான். போர்ல வந்து அதர்மம் புரிந்தவர்களால் இழைத்த அதாவது பாத்தீங்கன்னாக்க சகுனியாலேயோ துரியோதனால் இழைத்த அதர்ம காரியங்களை விட தர்மம் அறிந்தவர்கள் வந்து தர்மத்தை ரட்சிக்காமல் போனதால் ஏற்பட்ட விளைவுகள் வந்து நிறையவே உண்டு, இல்லையா? இதுல கர்ணன் எடுத்துக்கலாம், பீஷ்மர் எடுத்துக்கலாம், துரோணாச்சாரியார், இவங்க 3 பேருக்குமே தர்மம் பற்றி தெரியும். ஆனால் அவர்கள் வந்து செய்தது என்னவென்றால் அதாவது அதர்மத்தை அவர்கள் வந்து அதர்மத்தின் தரப்பில் இருந்து கொண்டு போர் புரிந்தார்கள். அதனால இவருக்கு வந்து பீஷ்மருக்கு வந்து வாக்கு, இல்லையா? அவர் செய்த பிரதிஜ்ஞை. அடுத்து துரோணாச்சாரியார் வந்து அவருடைய மகன் அஸ்வத்தாமன் வந்து துரியோதனன் தரப்பில் இருந்ததால் மகன் மீது இருந்த மோகத்தால் அவர் வந்து இவர்கள் தரப்பில் நின்று போர் புரிய வேண்டிய கட்டாயம். அதாவது கர்ணனுக்கு வந்து செஞ்சோற்று கடன், அங்கீகாரம் கிடைத்தது நண்பனால் என்று நினைத்து கொண்டு அவன் வந்து தவறிழைத்தான். சோ அவர்கள் 3 பேருக்குமே வந்து அதாவது காப்பாற்றக்கூடிய ரட்சிக்கக்கூடிய வலிமை என்பது இருந்தது. சோ திரௌபதியினுடைய அந்த துயில் உரியக்கூடிய அந்த சமயத்துல வந்து அதே அரசவையில் இருந்த இந்த 3 பேரால கண்டிப்பாக அவளை ரட்சித்திருக்கலாம். ஆனால் 3 பேருமே வாக்குக்கும் மற்றும் அவர்கள் இது எடுத்துக்கொண்ட பிரதிஜ்ஞை, அவர்களை சுயமாக இருந்து கொண்ட அந்த இதனாலதான் அந்த இடத்துல அவர்கள் வந்து அந்த எதிர்த்து நிற்கவே இல்லை. அதுதான் அவர்கள் இழைத்த தவறு, இல்லையா? அதனால்தான் இப்பொழுது தண்டனை என்பது போரின் உருவத்தில் அவர்கள் வந்து அனுபவிக்குவார்கள். சோ இந்த போர் முடிவு என்பது கண்டிப்பாக அவர்கள் அதுல மரணிப்பார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனா அவர்களுக்கு வேறு வழி கிடையாது. அதனால வந்து they all stood with the Kauravas actually. சோ டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் டைனாஸ்டி வந்து ஃபேமிலி ட்ரெடிஷன் வந்து கலங்கப்படுவதால், ஃபேமிலி இன்வால்வ்டு அறமற்ற பழக்கங்கள்ல வந்து குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லாமே ஈடுபடுவதால், வர்ணாசிரம சிஸ்டம் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். வர்ணா மற்றும் ஆசிரமா. வர்ணம் என்றால் அதாவது நாம் என்ன செயல் செய்கின்றோமோ அது வர்ணம் என்று பொருள். 4 விதமான வர்ணங்களை பகவான் படைத்தார். சதுர்வர்ணா நீங்க 4th சாப்டர்ல படிச்சிருப்பீங்க, இல்லையா? பிராமண, சத்திரிய, வைஷ்ய அண்ட் சூத்ராஸ். பிராமன் வந்து அடுத்தவர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய அந்த நிலையில் ஞானத்தை வாரி வழங்க வேண்டும், எதையும் எதிர்பார்க்காமல். அது வந்து பிராமனுடைய வேலை. அடுத்து சத்திரியன் வந்து அனைவரையுமே வீக்கா இருக்கிறவங்களும் இந்த முதல் கொண்டு அனைவரையுமே ரட்சிக்க வேண்டியது அவனுடைய கடமை, அட்மினிஸ்ட்ரேஷன் பொசிஷன்ல இருந்துட்டு. 3வது வைஷ்யன், அவனுக்கு வந்து உணவை படைக்கிறதும் சரி, விற்கிறதும் சரி, பசுக்களை பராமரிக்கிறதும் அவனுடைய வேலை. அடுத்து சூத்ரன் வந்து உழைப்போன். இந்த 3 பேருக்குமே சப்போர்ட் பண்ண வேண்டிய வேலை வந்து சூத்ரன், இல்லையா? இந்த 4 வர்ணங்களும் வந்து ஒருவருக்கு, அதாவது 4மே தேவை. இதுல ஒருத்தர் வந்து ஹையஸ்ட், இன்னொருத்தர் லோயஸ்ட் கிடையாது. இந்த சமுதாயம் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷன்ல போகணும்னா, பேலன்ஸ்டா நடைபெறணும்னாக்கா, இயங்கணும்னாக்கா கண்டிப்பாக இந்த 4 வர்ணமுமே வந்து நல்முறையில் வந்து செயல்பட வேண்டும். சோ சூத்ர வர்ணம்ல இருக்கிறவங்க அவங்க வந்து நான் எதுக்கு நான் உழைக்கணும், நான் வந்து சத்திரியன் ஆகணும், நான் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருக்கணும்னு உட்கார்ந்து அந்த அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் வந்து சூத்ரன் இடத்துல இருக்காது. அதே மாதிரி வந்து வைஷ்யனாக இருக்கிறவன் வந்து நான் வந்து இது என்னது சத்திரியனாக இருக்கணும்னு நினைக்கும் பொழுது அதுவும் வந்து கஷ்டம். சோ அவரவர்களுக்கு கொடுத்தக்கூடிய அந்த வர்ணத்தை வந்து அவரவர்கள் ஏற்று செவ்வனே செய்யும் பொழுது மட்டும்தான் இந்த பூ உலகம் வந்து ஒரு பேலன்ஸ்டான சுச்சுவேஷன்ல இயங்கின்றே இருக்கும். ஆனா இந்த வர்ணங்கள்ல வந்து எப்ப நமக்கு வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்க இம்பேலன்ஸ் கண்டிஷன் வருதோ அப்ப எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து ப்ராப்ளமா தான் இருக்கும், இல்லையா? 10,000 ஆண்டுகளுக்கு அப்புறம் வந்து இன்னும் வர்ஸ்டான சுச்சுவேஷன் தான் இருக்கும்னு பிரபுபாதர் அவர்கள் ப்ரெடிக்ட் பண்ணி போயிருக்காரு. அதாவது ஈவன் கல்கி அவதாரத்தை பற்றி நம்ம அந்த பாகவதத்துல வந்து ஃபர்ஸ்ட் கேண்டோல வர்றது 3rd சாப்டர்ல வந்து 21 இன்கார்னேஷன்ஸ் படிக்கும்பொழுது
கடைசி இன்கார்னேஷன் வந்து கல்கி அவதாரம். அந்த கல்கி அவதாரத்தை பற்றி சொல்லும் பொழுது அந்த சமயத்துல வந்து சூத்திரர்கள் தான் ஆண்டு கொண்டிருப்பார்கள். அதாவது கொலை கொள்ளை புடிபவர்கள் அவர்கள் தான் வந்து ஆட்சி பீடத்துல உட்கார்ந்துருப்பாங்க. ஸோ அனைவருமே வந்து உணவுக்கு கூட வந்து பஞ்சம் வரக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கும். பேசிக்கலி இப்பெல்லாம் தானியம் இருக்கு நம்ம கிட்ட இல்லையா? உணவை நாம நிறைய உதாசீனம் கூட செய்யலாம். ஸோ அரிசி பருப்பு எல்லாம் இருக்கு. ஆனா அந்த ஒரு சூழல் பின்னாடி கலியுகத்தின் கடைசியில வந்து உணவுக்கு கூட ரொம்பவுமே பஞ்சமான நிலை. ஸோ அவ்வளவு அறப்பழக்கங்கள்ல வந்து அவ்வளவு சீப்பான ஒரு நிலைக்கு சென்றிருக்கும் இந்த உலகம். அப்போ கல்கி பகவான் அவதரித்து அப்போ நோ மர்சி. அப்பெல்லாம் உங்களுக்கு ப்ரீச்சிங்கே கிடையாது. இப்ப பகவத்கீதை அர்ஜுனனுக்கு சொன்ன மாதிரி ப்ரீச்சிங் இருக்காது. சக் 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 எல்லாருமே வந்து போக வேண்டியதுதான். சோ கல்கி அவதாரம் என்பது ஏற்படும். சம்பலா என்ற வில்லேஜ்ல வந்து ஒரு பிராமணருக்கு மகனாக பிறக்க போகின்றார். சோ நீங்க ஃபர்ஸ்ட் கேண்டோ 3rd சாப்டர்ல படிச்சீங்கன்னாக்கா 21st இன்கார்னேஷனா இருக்கக்கூடிய கல்கி அவதாரத்தை பற்றி நீங்க கண்டிப்பா வாசிங்க. சோ நீங்க எல்லாரும் கூட பாகவதம் கேட்கணும்னா காலையில 6 மணிக்கு இதே லிங்க்ல வந்து ஜாயின் ஆகுங்க. பாகவதம் இப்ப 3rd கேண்டோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு தான் 3rd கேண்டோ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ப்ளீஸ் ஃபீல் ஃப்ரீ டு கம் அண்ட் லிசன். ஆக்சுவலி ஓகே, எல்டர் மெம்பர்ஸ்லாம் இருப்பாங்க. ரெஸ்பான்சிபிள் ஃபார் பியூரிஃபைங் ப்ராசஸ் இன் ஃபேமிலி ஃப்ரம் பர்த் டு டெத். அதாவது டெத் ஆஃப் எல்டர் வில் ஸ்டாப் பியூரிஃபிகேஷன் ப்ராசஸ் இல்லையா? பெரியவர்கள் மறைந்து விட்டால் சிறு பிள்ளைகளுக்கும் அந்த பெண்களுக்கும் வந்து வழி நடத்துபவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால இந்த ஃபேமிலி வெல்ஃபேர் செய்யக்கூடிய, அதாவது குடும்ப நல்ல தேவையான அனைத்து செயல்பாடுகளும் எல்லாமே நின்றுவிடும் இல்லையா? சோ இந்த ஸ்ராத்தம் செய்யறது இதெல்லாமே எதுவுமே செய்ய மாட்டோம். சோ அதனால என்ன ஆகும்னாக்கா நல்வழி என்பது நமக்கு கிடைக்காது. இது அதாவது கெட்ட வழியில தான் நம்ம வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே நடைபெறுவாங்க. தே வில் ஆல்வேஸ் இன்வால்வ் இன் தட். ஸோ அந்த மாதிரி இர்ரிலீஜியஸ், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி அறமற்ற பழக்கங்களில் அவர்கள் ஈடுபடும் பொழுது அவர்களுடைய, அதாவது அவர்கள் வந்து விடுதலை அடையக்கூடிய அந்த மார்க்கத்தையே அவர்கள் வந்து துறக்க வேண்டியதுதான். அதுக்கு அந்த கதவே மூடி இருக்கும். சோ அவர்கள் அறமற்ற பழக்கங்களில் அவர்கள் ஈடுபடும் பொழுது, பாவங்களில் செய்யும் பொழுது அவர்கள் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய அத்தகைய செயல்களில் ஈடுபடும் பொழுது அவர்கள் பிறவி எடுப்பார்கள், அவர்கள் செய்த கர்மத்திற்கேற்றவாறு. சோ இதுதான் வந்து டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப் டைனாஸ்டி. ஆனா நம்ம வர்ணாசிரம பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா அவரவர்களுடைய கடமைகளை அவரவர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளாக செய்யணும். பிராமணன் அவனுக்கு விதிக்கப்பட்ட கடமையும் அதை அவன் செய்யணும். சத்திரியன் அவனுக்கு விதிக்கப்பட்ட கடமையை அவன் செய்யணும். சூத்ரன் அவனுக்கு விதிக்கப்பட்ட கடமையை அவன் செய்யணும். அதே மாதிரி வைசியன் வந்து அவனுக்கு விதிக்கப்பட்ட கடமையா இருக்கக்கூடியது எல்லாமே ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாம் அவன் செய்யணும். இது எல்லாமே வேதங்கள்ல இருந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனா நாம இப்போ வர்ணாசிரமத்தை வந்து நம்மளால அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா சில இடங்கள்ல நாமளே சூத்திரர்களாக இருக்கின்றோம், சில இடங்கள்ல நாமளே வந்து பிராமின் அளவுக்கு நம்மளுடைய செயல்பாடுகளை செய்கின்றோம், சில இடத்துல பிசினஸ் செய்யறோம், நம்ம அந்த இடத்துல வந்து ஒரு வைசியனாக இருக்கின்றோம். மல்டிபிள் ரோல்ஸ் நம்ம இப்ப செய்யறது, ஒரே ரோல் நம்ம கிடையாது இப்போ இல்லையா? ஏன்னா அந்த என்விரான்மெண்ட்டும் அப்படி ஆயிடுது. அந்த காலத்துல வந்து அரசன் ஆண்டார்கள் இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா முடியாட்சி இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பிராமணர்களுடைய அறிவுரை பிரகாரம் சத்திரியர்களா இருக்கக்கூடிய அரசர்கள் ஆண்டு வந்தார்கள், தி செயின்ட்லி கிங்ஸ் இல்லையா? ஆனா இப்போ வந்து அந்த மாதிரி கிடையாது, எல்லாமே முடியாட்சி. ஸோ அதனால எல்லாருமே ஒவ்வொரு செயல்களில் ஈடுபடும் பொழுது நம்ம மல்டிபிள் ரோல்ஸ் தான், அதாவது வெவ்வேறு நிலைகள்ல வெவ்வேறு வர்ணத்துல நம்ம ஈடுபடுகின்றோம். ஆசிரமம் என்பது 4 ஆசிரமங்கள், அதாவது 4 நிலைகள் ஒரு உயிர் வாழிக்கு. ஒன்று பிரம்மச்சரியம், 2வது வந்து கிரகஸ்தன், 3வது வனப்பிரஸ்தன், 4வது வந்து சந்நியாசம். இந்த 4 நிலைகள் உண்டு ஒவ்வொரு உயிர் வாழிக்குமே. ஆனா இந்த ஆசிரமம் இந்த 4மே வந்து எந்த வர்ணத்திற்கு அப்ளிகபிள் என்பதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். பிராமணருக்கு இந்த 4 ஆசிரமங்களுமே அப்ளிகபிள். அடுத்து சத்திரியனுக்கு 3 தான், சந்நியாசம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து வைசியனுக்கு 2 தான், கிரகஸ்தன் மற்றும் பிரம்மச்சரியம். சூத்ரனுக்கு வெறுமனே கிரகஸ்தன் மட்டும்தான். சோ இது எல்லாமே நம்ம படிச்சுட்டே தான் வருவோம், நம்ம இனிமே வரும். சோ வென் irreligion is prominent இல்லையா? அப்ப கொலை கொள்ளை தவறான வழிகள் எல்லாம் ஈடுபடுவது, பாவங்களை எல்லாம் நாம் செய்வது இல்லையா? அதனால அந்த குடும்பத்தினுடைய பாரம்பரியமே கெட்டு அவர்கள் வந்து, அதாவது பாவ விலைகள்ல சிக்கிக்கொண்டு மீண்டும் அவர்கள் வந்து கீழே தள்ளப்பட்டு விடுகின்றார்கள். அதாவது அன்வான்டட் புரோஜனியா இருக்கக்கூடிய அவர்கள் வந்து அறமற்ற பழக்கங்களில் ஈடுபட்டு பாவ செயல்களில் ஈடுபட்டு அவர்கள் நரக வாயில்கள் தான் போவாங்க. அவருடைய முன்னோர்களுக்கும் அவர்களால் கருமாதிகள் என்பது வழங்க முடியாது இல்லையா? பொல்யூட்டட். The women of the family become polluted. ஏன்னா அவர்களுக்கு பாதுகாப்பு என்பது இல்லை. பெண் என்பவள் போற்றப்பட வேண்டியவள் இல்லையா? பாதுகாக்கப்பட வேண்டியவளும் கூட. சோ பிறந்த பிறகு
மகளாக அவளை வந்து தந்தை வந்து ரட்சிக்கின்றார். பிறகு வளர்ந்த பிறகு தமையன்கள் வந்து ரட்சிக்கிறார்கள். திருமணமான பிறகு கணவன் வந்து ரட்சிக்கின்றான். வயோதிகமான பிறகு மகன் வந்து ரட்சிக்கின்றான். சோ எல்லா இடங்களிலுமே வந்து பெண்ணுக்கு வந்து பாதுகாப்பு என்பது மிக மிக முக்கியமானது. சோ அதனால பெண்ணை வந்து நாம் என்றைக்குமே பாதுகாக்க வேண்டும். அந்த பெண்ணே கலங்கப்பட்டு விட்டால் சோ அன்வான்ட் பாப்புலேஷனால வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து எந்தவித நன்மையும் விளையாது. ஏனென்றால் முன்னோர்களுக்கு கருமாதிகளும் வழங்க முடியாது. சோ பகவானுக்கு நிவேதனமும் படைக்க முடியாது. அதனால அந்த முன்னோர்கள் எல்லாருமே வந்து எப்பொழுதும் சர்வ காலம் நரகத்திலேயே அவர்கள் உழண்டு கொண்டிருப்பார்கள் அப்படிங்கறத வந்து நாம் இந்த இடத்துல படிக்கிறோம். சோ அண்ட் இன்க்ரீஸ் ஆஃப் த அன்வான்ட் பாப்புலேஷன் இல்லையா. சோ இந்த தேவையற்ற சந்ததியால என்ன நடக்கும்னாக்கா ஜனத்தொகையால hellish life both for family and for those who destroy the family tradition இல்லையா. அது குடும்பத்திற்கும் குடும்ப பாரம்பரியத்தை அழிக்கக்கூடியவர்களாக இருப்பவர்கள் வந்து இவர்கள் unwanted population. The ancestors of such corrupt families, அத்தகைய குடும்பங்கள் இருக்கக்கூடிய மூதாதையர்கள் வந்து தவறுவார்கள், மீண்டும் அந்த நரகத்திலேயே உழண்டு கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு செய்ய வேண்டிய, அதாவது பகவானுக்கு நாம இந்த தர்ப்பணம் விட்டு இந்த பிண்ட இதெல்லாமே வைக்கிறோம் இல்லையா, இது அவருக்கு அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லாம் வல்ல இறைவனுக்கு தான் போய் சேர்கின்றது. மகாவிஷ்ணு தான் அதை ஸ்வீகரிக்கின்றார். சோ அவருக்கு இது அவர் ஸ்வீகரிக்கும் பொழுது அதை வந்து அதை திருப்தி உற்று நம்முடைய முன்னோர்களுக்கு வந்து பாப விமோசனத்தை வழங்குகிறார். சோ நாம் இந்த மாதிரியான செயல்கள் செய்யவில்லை என்றால் நம்முடைய பித்ருக்கள் எல்லாமே வந்து எப்பவுமே சதா சர்வ காலமும் வந்து அதாவது நரகத்துல உழண்டு கொண்டிருப்பாங்க. பித்ரு சாபம் என்று கூட நம்ம வந்து ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு போய் பாத்தீங்கன்னாக்கா சொல்லுவாங்க இல்லையா. சோ அந்த பித்ருக்களுக்கு வந்து நாம வந்து எத்தனையோ தலைமுறையாக நாம அந்த இதெல்லாமே செய்திருக்க மாட்டோம். எல்லாமே நம்ம இப்போ மானிட்டரி பேஸ் தான் எல்லாமே இல்லையா. சோ இப்ப இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் இவ்வளவு செலவாகும் அவ்வளவு செலவாகும்னு நினைக்கிறோம். ஆனா நம்ம தாய் தந்தையர் நம்மளை வளர்ப்பதற்கு எப்பயாவது செலவு பத்தி யோசிச்சிருப்பாங்களா? கண்டிப்பா கிடையாது. அதை நாம வந்து திரும்பி பார்ப்பது கிடையாது. சோ இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ஸ் இந்த மாதிரிதான் நடந்துட்டு இருக்கு. வி ஷுட் ஆல்வேஸ் கிவ் ஸ்ராத்தம் என்பது மிக மிக முக்கியமானது. வீட்டுல 4 பிள்ளைகள் இருந்தா ஒரு பிள்ளையாவது கொடுத்தா கூட போறோம். சோ அது யாரு தலை பிள்ளை கொடுத்தா ரொம்பவுமே விசேஷம். ஆனா தலைப்பிள்ளை கொடுக்கலன்னு யாராவது ஒருத்தராவது நம்ம கொடுக்கணும். அப்பதான் நம்மளுடைய மூதாதையர்கள் வந்து அதை ஏற்று, அதாவது பகவான் ஸ்வீகரிக்கும் போது அவர்களுக்கு அந்த பாவ விமோசனத்தை வந்து வழங்குகிறார்கள் இல்லையா. அவர்களுக்கும் விடுதலை என்பது ஏற்படுகின்றது. இல்லை என்றால் சதா சர்வ காலமும் நரகத்தில் அவர்கள் உழண்டு கொண்டிருப்பார்கள். சோ இந்த டிஸ்ட்ரக்ஷன் ஆஃப், அதாவது டிகிரேஷன் ஆஃப் சொசைட்டி பார்த்தீங்கன்னாக்கா சுப்பீரியர்ஸ் ஆர் கில்டு இல்லையா. சோ வீட்டுல வந்து அதாவது அர்னிங் இருக்கக்கூடிய மெம்பர் தான் வந்து போர்ல போய் நின்றுப்பார். அவர் வந்து இறந்த பிறகு சோ ஃபேமிலி ட்ரெடிஷன், வேதிக் ரிச்சுவல்ஸ் எல்லாமே நின்று போய்விடும் இல்லையா. சோ மற்ற பழக்கங்கள் எல்லாமே வந்து தலை நோக்கி நிற்கும். மேலும் பெண்கள் வந்து கலங்கப்படுவார்கள். அதனால் ஏற்படக்கூடியது வந்து தேவையற்ற சந்ததி இல்லையா, வர்ண சங்கரா அல்லது வர்ண கலப்பு. சோ ஆல் கைண்ட்ஸ் ஆஃப் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட்ஸ். அதனால வந்து அனைத்து விதமான அந்த குடும்ப நல செயல்கள் அனைத்துமே வந்து நலிவடைந்து விடுகின்றது. அது எதுவுமே மேன்மையாக செல்வது கிடையாது. இதனால என்ன ஆகும்னாக்கா நம்ம வந்து we are falling down in the dynasty இல்லையா. சோ அதனால வந்து நம்மளுடைய குடும்ப பாரம்பரியமே வந்து அழிந்து விடும் என்று எடுத்துரைக்கின்றார். சோ இந்த இது வந்து பாத்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆஃப் வர்ணாசிரம சிஸ்டம் வந்து எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்கன்றது முன்னாடி பார்த்த அந்த ஃப்ளோ சார்ட் மாதிரிதான். எல்டர் மெம்பர்ஸ் இல்லைனாக்கா ரெஸ்பான்சிபிள், எல்டர் மெம்பர்ஸ் இருந்தாதான் வீட்டுல வந்து வழி நடத்துதல் இருக்கும் இல்லையா. நம்ம தாத்தா பாட்டி நமக்கு சொன்னாதான் நம்ம அப்பா அம்மா செஞ்சிருப்பாங்க, அதை நம்ம பார்த்துட்டே இருப்போம். நாளைக்கு நாம நம்மளுடைய பிள்ளைகள் வரும்போது நம்ம அப்பா அம்மா சொல்லும் பொழுது நம்ம பிள்ளைகள் பார்ப்பாங்க. இப்படி ஒரு வழியா வந்துட்டு இருக்கிறது இல்லையா. சிந்தை செயல்கள் எல்லா விதமான இந்த பாரம்பரியம் எல்லாமே வீட்டுல பெரியவர்கள் இருந்தால் சொல்லுவோம். அவர்கள் இல்லை என்றால் நமக்கு வழி நடத்துபவர்கள் யாருமே கிடையாது. சோ அதனால இதெல்லாமே வந்து நம்மள எல்லாமே தூய்மைப்படுத்தக்கூடிய, பக்தி செய்யறது கூட எதுக்குன்னா நம்ம நன்மைக்கு தான். நம்ம ஹிருதயமே வந்து தூய்மைப்படுத்துவதற்காக தான், ஆத்மா சுத்தியை பண்றதுக்காக தான் நம்ம வந்து பக்தி செய்கின்றோமே. சோ நம்ம பக்தி செய்ய செய்ய ஆத்ம சுத்தி அடைகின்றோம். அன்பாக இருக்க நம்மளால பழகிறதுக்கான அந்த பக்குவ நிலையை நம்ம பெறுகின்றோம். அடுத்தவர்களிடத்துல கருணையும் நமக்கு உண்டு. இந்த டிவைன் குவாலிட்டிஸ் நீங்க 13th சாப்டர்லயும் படிச்சிருப்பீங்க, 16th சாப்டர்லயும் படிச்சிருப்பீங்க. 16th சாப்டர்ல 26 பண்புகளை பற்றி படிச்சிருப்பீங்க, 13th வந்து 20 குவாலிட்டிஸ் படிச்சிருப்பீங்க. சோ அந்த ஒன் ஆஃப் த குவாலிட்டிஸ் வந்து ஆத்மசுத்தி, பியூரிஃபிகேஷன் இல்லையா. அது ஏற்படணும்னா நம்ம வீட்டுல வந்து கண்டிப்பா சில
ரிச்சுவல்ஸ் எல்லாமே செய்யணும் இல்லையா? அது அதாவது இம்பார்ட்டன்ட் ஆனது எல்லாமே நம்ம ஸ்ராத்தம் இஸ் ஒன் ஆஃப் த திங், அதை கண்டிப்பா நம்ம செய்யணும். ஸோ யங் மெம்பர்ஸ் வில் பிகம் இர்ரிலிஜியஸ். அது செய்யாத பட்சத்துல வந்து வீட்டில் இருக்கக்கூடிய சிறு பிள்ளைகள் எல்லாமே வந்து அறமற்ற பழக்கங்களில் ஈடுபடுவார்கள். ஸோ அவர்கள் வந்து தெய்வீக தன்மை அடையக்கூடிய, அதாவது விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்தை அவர்கள் இழந்து விடுகிறார்கள். ஸோ விமன் லைக் சில்ட்ரன் நீட்ஸ் ப்ரொடெக்ஷன் இல்லையா? பெண்களும் வந்து பிள்ளைகளை போலதான் வந்து அவர்களுக்கு எப்பொழுதுமே பாதுகாப்பு தேவை. அப்பொழுதுதான் அவர்களால் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேமிலி இதை வந்து எடுத்துட்டு போக முடியும் இல்லையா? சம்பிரதாயம் பத்தி எடுத்துட்டு போக முடியும். இல்லை என்றால் அது வந்து தேவையற்ற சந்ததிகளை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியா தான் ஆயிடும். ஸோ விமன் வென் ரிலிஜன் ப்ராமினென்டா இருந்தாக்கா விமன் பிகம்ஸ் பொல்யூட்டட் இல்லையா? பெண்கள் கலங்கப்படுவார்கள். gives rise to unwanted progeny, risk of war and resilience. மீண்டும் வந்து போர் இதெல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இதனால் வர்ணசங்கரத்தால என்ன நடக்கும்? பெரியோர்களுக்கு வந்து இந்த பிண்ட பிரதர்ஷனம்ல செய்யாம போகும் பொழுது அவர்கள் எப்பொழுதுமே நரகத்துல வந்து உழண்டு கொண்டே இருப்பார்கள். நாமளும் இந்த பூமியில வந்து எந்த ஒரு சூழ்நிலையுமே கஷ்டப்பட்டு தான் இருப்போம். பெரியவர்களுக்கு நம்ம பிண்ட இது செய்யலைனாக்கா நம்மளுடைய வீட்டுல எல்லாமே வந்து தடை கற்களா தான் நம்ம பார்ப்போம். irresponsible leader bring chaos in the society by destroying sanatana dharma இல்லையா? So ancestors are not delivered down. இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம் இல்லையா? நம்ம பெரியோர்களை எல்லாம் கரை சேர்க்கிறது நம்மளுடைய கடமை. ஆனா அந்த கரை சேர்க்கக்கூடிய அந்த செயலை நம்ம செய்யாத பொழுது அவர்கள் எப்பொழுதுமே நரகத்தில் வந்து விழுந்து கொண்டே இருப்பார்கள். ஸோ அடுத்தது வந்து ஸோ மெயின்டைன் ஐ ஹாவ் ஹர்ட் பை டிசிப்ளிக் சக்சன். இதை வந்து நான் ஒரு சீட பரம்பரை வாயிலாக கேட்டு அறிந்திருக்கின்றேன். ஸோ ஃபேமிலி ட்ரெடிஷன் எல்லாம் போச்சுன்னாக்கா அவங்க எல்லாருமே வந்து நரகத்துல சதா சர்வ காலமும் வந்து உழண்டு கொண்டே இருப்பார்கள். அதனால வந்து நான் வந்து இந்த போர் புரியறதை விட திருதராஷ்டனுடைய பிள்ளைகளால வந்து ஆயுதமின்றி, அதாவது கொல்லப்படுவதான் தான் ஆயுதங்கள் எல்லாம் தொடர்ந்து அவர்களிடத்தில் வந்து நின்று கொண்டால் அவர்களால் நான் கொல்லப்படுவதே சால சிறந்தது அப்படின்னு சொல்றார். அதாவது எதையுமே அவர்கள் கொல்ல வந்தா கூட நான் அதை ரெசிஸ்ட் பண்ணாம அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்கம், அந்த ஒரு நிலைக்கு வந்து யாரு அர்ஜுனன் வந்து சென்று விடுகின்றான். சோ இந்த ஒரு இதுல பார்க்கும்பொழுது சஞ்சயன் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தன் கைகளில் இருந்த வில்லையும் அம்பையும் ஒரு புறம் எரிந்து விட்டு அந்த ரதத்தில் அமர்ந்து விட்டதாக வந்து யாருக்கு எடுத்துரைக்கின்றான்? திருதராஷ்டிரனுக்கு எடுத்துரைக்கின்றான். சோ இந்த ஒரு இதுதான் வந்து காரணங்கள். அர்ஜுனன் வந்து போர் புரியாததற்கான காரணங்கள் கருணை, அதுக்கப்புறம் வந்து என்ஜாய்மெண்ட், அதாவது சுகம் என்பது இல்லை, அதுக்கப்புறம் வந்து பாவ விளைவுகள், மேலும் வந்து குடும்ப பாரம்பரியம் அழிந்து போறது. இது இந்த 4 காரணங்களால் அவனால போர் வீரனாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய அவன் போர் புரிய வேண்டியது அவனுடைய கடமை. ஆனால் இந்த 4 காரணங்களால் அவனுக்கு போர் புரிய முடியாத அந்த சூழ்நிலையை அவனுக்கு உருவாக்குகின்றது. ஆனால் 2 சூழ்நிலைகளையுமே அவன் கம்பேர் பண்ணும்போது அவனுக்கு வந்து எந்த ஒரு டிசிஷனுமே எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு அவன் தள்ளப்படுகின்றான் இல்லையா? அர்ஜுனா டஸ் நாட் ஆக்சுவலி நோ விச் இஸ் பெட்டர். அதாவது நம்ம அவங்களை வெற்றி கொள்வதா, அவர்கள் நம்மை வெற்றி கொள்வதா அப்படிங்கிறது எது வந்து மேன்மையானது என்பது எனக்கு தெரியவில்லை அப்படிங்கிறதையும் சொல்றார். ஸோ இர்ரிலிஜன் இதெல்லாமே நம்ம ஆல்ரெடி படிச்சுட்டோம். ஸோ இந்த இன்டிசிஷன் பத்தி நம்ம வந்து இன்னும் வந்து 2.6 வரைக்குமே நம்ம வந்து பார்ப்போம். இப்போ நம்ம ஸ்லோகங்கள் வரைக்கும் போகலாம். ஸோ இந்த ஃப்ளோல உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? எனி டவுட்ஸ்? அன்மியூட் பண்ணி பேசலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எனி டவுட்ஸ் இந்த ஃப்ளோல? பேசுறேன் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. அட்டெண்டன்ஸ் ஃபார்ம் வந்துடுது, போட்டுமா சாட்ல? ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. அட்டெண்டன்ஸ் ஃபார்ம் வந்துடுது, நான் சாட்ல போடுறேன், போடுங்க மாதாஜி. எல்லாரும் வந்து அத இது பண்ணட்டும். கண்டிப்பா மாதாஜி. Thank you very much. Thank you. Devotees are requested to mark attendance. இந்த இடத்துல வந்து உங்களுடைய பேரு, மொபைல் நம்பர் வந்து அந்த இதுல போட்டீங்கன்னாக்கா நல்லா இருக்கும். அட்டெண்டன்ஸ் ஃபார்ம் இப்போ எஸ் இமெயில் ஐடி கேட்டிருக்கார். அப்போ only இந்த 3 தான், பேர், நம்பர், டெலிபோன் நம்பர் அண்ட் இமெயில் ஐடி. நான் இத கிளிக்கே பண்ணிட்டேன் மாதாஜி. ஓகே ஓகே, காட்டி பாத்து இங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபு மாதாஜி, இப்போ மறுபடியும் அட்டெண்டன்ஸ் டெய்லியும் போடணுமா நம்ம? எவ்ரி வீக் வந்து 2 கிளாसेस பிரபு. இந்த 2 கிளாसेस நீங்க அட்டெண்டன்ஸ் கண்டிப்பா போடணும். அல்ல, இது எப்படி போடணும்? இப்போ அந்த சாட்ல போடணுமா? நேம், மொபைல்? இல்ல அது இப்போ அது முன்னாடி வாங்கிட்டு இருந்தோம். இப்போ நீங்க இந்த லிங்க் உங்களுக்கு அந்த சாட்ல போட்டுருக்காங்க. இத கிளிக் பண்ணீங்கன்னாக்கா இங்க இமெயில், உங்களோட இமெயில் ஐடி போடுங்க, உங்க பெயர் போடுங்க, மொபைல் நம்பர், சப்மிட். அவ்வளவுதான். அவ்வளவுதானா? இமெயில் ஐடி, மொபைல் நம்பர், பேர். ஓகே ஓகே.
இங்க பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த வீடியோல இந்த ரெக்கார்டிங்லயே உங்களுக்கு இருக்கும். சோ இந்த லிங்க் வந்து சாட்ல போட்டிருக்காங்க. இன்னொன்னு வந்து இது வந்து ஆஃப்டர் 1 hour வந்து இந்த செஷன் முடிஞ்சு 1 hour வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து 1 hour 1/2 hour தான் இது ஓப்பன்ல இருக்கும். அதுக்கப்புறம் அதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதனால நீங்க வந்து அந்த அட்லீஸ்ட் செஷன்ல பண்ண முடியலனாலும் காப்பி பண்ணிட்டு செஷன் முடிஞ்ச பிறகு இதை சப்மிட் பண்ணிடுங்க. ஓகே, இட் வில் பி பெட்டர். நீங்க கேட்டுட்டே இருக்கும்போது கிளிக் பண்ணி நீங்க அதை சப்மிட் பண்றது இட் வில் பி வெரி குட். ஓகே ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ நாம ஒரு ஸ்லோகமா நம்ம பார்த்துட்டே போலாம். இதுல இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு ஃப்ளோ ஆல்ரெடி உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா? எனி டவுட்ஸ்? Any doubts? Okay. As per Krishna conscious, no ladies can have any power to do offering jal for ancestors. அப்படியெல்லாம் நம்ம எப்படி மாதாஜி கிருஷ்ணா கான்சியஸ் பிரகாரம் கிடையாது. தட்ஸ் ஹவ் வந்து இப்போ வீட்டுல வந்து ஆண் மகனுக்கு தான் இது கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? ஸோ தட் இஸ் ஹவ் த பாரம்பரியம் எடுத்துட்டு வந்திருக்காங்க. So why? Because we move to another family. Woman is also doing that festival. இப்ப செய்யறாங்க மாதாஜி, இப்ப பண்றாங்க. பிகாஸ் இது பண்ண கூடாதுன்ட்டு எதுவுமே கிடையாது. பட் என்னன்னா நமக்கு வந்து நம்ம இன்னொருத்தர் வீட்டுக்கு போன பிறகு we go and take the family name of that family இல்லையா? Brahmin houses it is already there. பட் அப்பா அம்மாவுக்கு நம்ம செய்யக்கூடாதுன்னு இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நிறைய பெண் குழந்தைகள் செய்யறாங்க மாதாஜி. they do that. So they give in the name of family name கொடுத்து செய்யறாங்க. even my mother is also a only daughter actually எங்க பாட்டிக்கு. ஆனா எங்க அம்மா கூட அந்த இயர்லி ஒன்ஸ் எங்க அம்மா குடுக்குறாங்க எங்க பாட்டி பேருக்கு செய்யறாங்க. நம்ம அது கொடுத்தாலும் அதிகாரம் இல்ல, அது போய் சேராதுங்கறாங்க. அதுதான் அங்க இருக்கு. Because we all why? Because ஏன் தெரியுமா? ஆண்மகன் என்பவன் வந்து அந்த குடும்பத்திலேயே இருக்கக்கூடிய அந்த அந்த பாரம்பரியத்தை எடுத்துட்டு போறாங்க இல்லையா? அந்த வீட்டு பெயர் எல்லாமே எடுத்துட்டு போறாங்க. their name will never change இல்லையா? சோ தாத்தா சொத்து பேரனுக்குன்னு சொல்லுவாங்க, பேத்திக்குன்னு எங்கேயுமே நம்ம கேள்விப்பட்டதே இல்ல. அப்படின்னா தாத்தாவுடைய சொத்து தாத்தா சொத்து மாத்திரம் கிடையாது. இட் இஸ் ரிலேட்டட் டு த கர்மாஸ் ஆல்சோ. நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஓகே, we should have நமக்கும் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் உண்டு மாதாஜி. சோ அதாவது நமக்கு சில விஷயங்கள்ல வந்து எல்லாமே வந்து பகவான் படைப்புல பாத்தீங்கன்னாக்கா சமமா தான் படைச்சிருக்காரு. சில இடத்துல அவர் வந்து பிரம்மாஜி லேடிஸ் கொடுத்துட்டாரு, அது முதல்லயே கொடுத்துட்டாரு. அது கொடுத்ததுனால அவருடைய அந்தரங்க சக்தியே வந்து தாயார் தானே மாதாஜி. அவருடைய அந்தரங்க சக்தியே தாயார் தானே. ஆற்றல் எல்லாமே வந்து இல்லைங்களா? அவர் எல்லாமே தாயிருக்கு. ஆனா பெண்களுக்கு வேண்டாத இதெல்லாம் கொடுக்கல. அது வந்து ஆண்கள் தான் பண்ணணும் அப்படிங்கிற ஏன்னா we have certain qualities மாதாஜி. அது நம்ம இப்போ நம்ம சாணக்கியோடைய அர்த்த சாஸ்திரம் இப்ப வரும் உங்களுக்கு அந்த ஸ்லோகங்கள்ல. why? because நம்மளுடைய ஒண்ணு we all move into another family. that is one thing. we never own our own family. நம்ம இருக்க முடியறது இல்ல. we are been given to another family. அந்த சேம் ஃபேமிலியை நம்ம எடுத்துட்டு போக முடியாது இல்லையா? that is one thing. that only ஸ்ட்ரைட்டா பார்த்தாலே நம்ம அதுதான் நம்ம எடுத்துக்கணும். that is one thing. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இது வந்து இல்லைன்ற போது ஈவன் ஜென்ஸுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்களும் இருக்கு. சிலதெல்லாம் நமக்கு தான் வந்து ஹையஸ்டா கொடுத்துருக்காரு. அதாவது நம்ம விபூதி யோகத்துல நீங்க போனீங்கன்னாக்கா பெண்களுடைய அழகான பேச்சு கூட என்னுடைய சொரூபம் தான் சொல்லியிருக்காரு இல்லையா? சோ அந்த மாதிரி பெண்ணுக்கு வந்து பெண் எப்பொழுதுமே ரட்சிக்கப்பட வேண்டியவள் மாதாஜி, பாதுகாக்கப்பட வேண்டியவள். நீங்க பாகவதம் வந்து வாசிச்சீங்கன்னாக்கா விராட் ரூபம். இப்பதான் நான் அந்த அத்தியாயத்தையே முடிச்சேன் நான் 2.9 and 10. அதாவது 2 சாப்டர்ஸ்ல நீங்க வந்து இந்த ஒன்னொன்னு இந்த விராட் சொரூபத்துல வந்து நமக்கு கண்ணு, அதாவது நமக்கு வந்து கண்கள் எப்படின்னா அந்த விராட் ரூபத்துல பகவானுக்கு வந்து கண் வேண்டும், பார்த்தல் என்னும் அந்த செயலுக்காக கண் வேண்டும் என்று பகவான் வந்து படைக்கும் பொழுது நமக்கும் இந்த கண் என்பது படைக்கப்பட்டது. இந்த கண் பார்வை என்பது அதுக்கு ஒரு கிரகம் யார் என்றால் சூரிய தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ இதுல நிறைய இது நம்ம டெப்தா போனோம்னா நிறைய இருக்கு மாதாஜி. ஆனா நம்ம இந்த இடத்துல வந்து ஹை லெவலா தான் நம்ம பாக்குறோம் இல்லையா? when you read பகவத்கீதையை நன்னா புரிஞ்சுண்டு பாகவதம் கேட்டீங்கன்னாக்கா இந்த கேள்விக்கான விளக்கங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். so we should read continuously.
ஓகே, இந்த ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து தேங்க்யூ. ஐ எம் வெரி ஹாப்பி. எஸ், கேட்கணும், கேட்டதான் நமக்கு வந்து we should get the clarity இல்லையா? பெண்கள் எப்பவுமே வந்து எமோஷனலி டயர்டு மாதாஜி. ஸோ அதனாலதான் நமக்கு வந்து எப்பவுமே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. பெண்கள் வந்து எப்பவுமே எமோஷனலி டயர்ட். சாணக்கியருடைய அர்த்த சாஸ்திரத்துல வந்து பெண்களை பற்றி சொல்லியிருக்காரு அவர் வந்து. ஸோ பெண் என்பவள் வந்து ரட்சிக்கப்பட வேண்டியவள். வென் வி பிகம் எமோஷனலி நம்மள யாராவது இது பண்ணிட்டாங்கன்னா we will go to any extent. ஸோ அந்த ஒரு இதனாலதான் வந்து அதே அந்த எமோஷனல் டயர்டு கிடையாது, ஆண்மகனுக்கு அது கிடையாது, நமக்கு உண்டு. பிகாஸ் ஆஃப் த நம்மளுடைய உடல் இதுல வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஹார்மோன்ஸ் இதெல்லாமே அந்த ஒரு நிலையில தான் இருக்கிறது. அதனாலதான் நம்ம எமோஷனலி நம்மள யாருமே வந்து தே ஷுட் நாட் ப்ரோவோக்னு சொல்லுவாங்க. ஸோ எமோஷனலி நம்ம சாதுவாகவே நல்ல டிட்டர்மைண்டா நம்ம வந்து எல்லா செயல்களிலுமே ஈடுபடும். நமக்கு எப்பவுமே ஒரு தீர்மானமா ஒரு எடுத்துன்னு நம்மளால கடைசி வரைக்கும் செல்லக்கூடியது பெண் தான். ஆனா நமக்கு இருக்கக்கூடிய இன்னொரு கான்ஸ் என்னன்னாக்கா we are emotionally tired. ஸோ ஆண்களுக்கு டிஃப்ரெண்ட் பாசிட்டிவ்ஸ் இருக்கு, நெகட்டிவ்ஸ் இருக்கு. அதனால எல்லார்கிட்டயுமே வந்து ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் உண்டு. ஸோ எதெல்லாம் நன்மையா இருக்கின்றதோ அதை மட்டுமே நம்ம உபயோகப்படுத்திட்டு நம்ம செல்றது தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு நல்லது இல்லையா? ஸோ இந்த உலகத்துல நம்ம எதுவுமே நிரந்தரமாக பெருசா யோசிக்க வேண்டியது இல்லை மாதாஜி. நம்ம வந்து we should only see how we can ஸ்பிரிச்சுவலா எலிவேட் ஆகலாம், அதற்கான மார்க்கம் என்ன அப்படின்னும் பொழுது when you come to the platform of the spiritual வந்து அங்க ஆண் பெண் எதுவுமே டிஃபரன்ஸ் கிடையாது. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். there is no difference. அந்த நிலையில வரும்பொழுது we are all on the same board, அந்த மாதிரி ஆயிடுவோம் நம்ம. அதனால ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம்ல வரும்பொழுது நம்ம அந்த டிஃபரன்ஸ் பத்தி யோசிக்க வேண்டியதில்லை. நமக்கு தேவை என்ன, நாம வந்து பக்தி கொண்டு ஒரு நல்ல அசோசியேஷன், டிவோட்டி அசோசியேஷன் இதுல இருந்தோம்னாக்கா பக்தி பாதையில முன்னேறதுக்கான மார்க்கம் நமக்கு கிடைக்க பெறுகின்றோம். அது ஒண்ணுதான் மாதாஜி நமக்கு கடைசி வரைக்குமே வரும். தட் இஸ் த ஒன்லி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து நீங்க சொன்ன பாயிண்ட்ல ஒன்லி ஸ்பிரிச்சுவல் பாத்ல வந்து அந்த பிளாட்ஃபார்ம்ல வந்து நோ டிஃபரன்ஷியேஷன், அதாவது மேல் அண்ட் ஃபீமேல் சொன்னீங்க இல்லையா? ஆமா. ஹலோ, எஸ் சொல்லுங்க பிரபு. நோ டிஃபரன்ஷியேட் மேல் அண்ட் ஃபீமேல், பட் ஸ்பிரிச்சுவல் பாத். பட் மெட்டீரியல் லைஃப்ல டே டு லைஃப்ல அது எப்படி? அப்போ நாம ஏன் தெரியுமா, நம்ம எல்லாருமே இங்க பௌதிக கண்ணோட்டத்தோட தான் பாக்குறோம் பிரபு. we are not visualizing இந்த அந்த ஜீவனுக்குள்ளேயும் பகவான் இருக்கார் அப்படிங்கிற அந்த ஸ்பிரிச்சுவல் என்டிட்டியை பத்தி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. we are only doing the bodily identification இல்லையா? அதனாலதான் நமக்கு எப்பவுமே வந்து we always see the discrimination. பெண்ணை அடக்கி ஆளணும் அப்படின்னு நினைக்கிறோம் நம்ம இல்லையா? சோ அந்த மாதிரி பெண்ணை அடக்கி ஆளக்கூடாது, பெண்ணை வந்து போற்றி, எஸ் பெண்ணை வந்து போற்றி வந்து வீட்டுல வந்து ரட்சிக்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சோ எந்த வீட்டுல வந்து பெண்ணை வந்து பெண் முன்னேற்றம் என்பதை வந்து ஆதரிக்கிறாங்களோ அந்த குடும்பம் வந்து ஒரு பெண் படித்தால் அந்த வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு கல்வி இதுக்கு வந்து ஒரு தாய் என்பவள் படிப்பு அறிவு பத்தி நன்னா தெரிஞ்ச அந்த பிள்ளைகளை வந்து படிக்கிறதுக்கான முயற்சி செய்வான் இல்லையா? தந்தையானவர் வந்து சம்பாத்தியம் எடுத்துட்டு வந்து கொடுப்பார், ஆனா நல்ல வழியில எடுத்துட்டு போறது வந்து தாய் தான் வழி நடத்துதல் வந்து இல்லையா? சோ ஒரு பெண்ணுடைய ஒரு பெண் வந்து முன்னேறினால் அந்த குடும்பமே முன்னேறிடும். ஆக்சுவலி அந்த அந்த இதுக்கு வந்து பாதுகாப்பு வழங்க வேண்டியது அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அதாவது குடும்ப தலைவனா இருக்கிறவர் தான் ரொம்ப முக்கியம். அவர் தான் வந்து அதற்கான சப்போர்ட் பண்ணணுமே. So when we should always take care of the women like children, குழந்தைகளை போலதான் பெண்ணையும் நாம வந்து ரட்சிக்க வேண்டும். ரொம்ப முக்கியமான ஒன்று ஆக்சுவலி. சோ நம்ம தான் வந்து ஈக்குவாலிட்டின்னு சொல்றோம், ஆனா உண்மையிலே நம்ம எங்கேயாவது ஈக்குவாலிட்டி கொடுக்குறோமா? நோ வேர் இல்லையா? ஒன்லி பேச்சளவுல தான் நம்ம ஈக்குவல்னு சொல்றோம். ஆனா அது வந்து என்ன ஆகுதுனாக்கா அது ஈகோவா வந்து மாறிடுறது. வி ஷுட் நெவர், எங்கேயுமே வந்து அன்பு வந்து ஈகோ வரவே வராது. ஈகோ இருக்கிற இடத்துல அன்பும் வராது, அன்பு இருக்கிற இடத்துல ஈகோவும் வராது. ஸோ விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை வரும். ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த இடத்துல விட்டு கொடுக்குற தன்மை வருகின்றதோ அந்த இடத்துல குடும்பம் வந்து நிம்மதியாக வாழும். ஆனா அந்த இடத்துல வந்து நான் எனது அப்படிங்கிற அந்த அகங்காரத்தன்மை யாரு 2 பேர்ல ஒருத்தர் வெளிப்படுத்தினாலுமே வந்து அந்த குடும்பம் வந்து நிம்மதியற்ற நிலையில தான் இருக்கும். ஸோ அகங்காரம் என்பது பௌதீக பண்பு இல்லையா? அதையும் நம்ம 13வது அத்தியாயத்துல படிக்க போறோம். 24 பண்புகள்ல அதுவும் ஒண்ணு அகங்காரம். அகங்காரத்தை நாம் விடுத்தால் மட்டும்தான் ஈகோ, அது யாருக்கு வேண்டும்னாலும் ஆணுக்கும் இருக்கும் பெண்ணுக்கும் இருக்கும். 2 பேருக்குமே ஈகோ வந்துட்டா அந்த குடும்பத்துல வந்து நிம்மதி என்பது இருக்காது.
ஸோ ரொம்ப முக்கியமானது அந்த அகங்காரத்தை நாம விட்டுடணும். நான் எனது, ஐ ஆம் த டூயர், நான் எனதுன்று நினைக்கக்கூடிய தன்மைகளை நாம விடணும். we are not doing, we have been told way to do. yes yes. இப்போ மெட்டீரியல் லைஃப்ல வந்து நம்ம டே டு டே லைஃப்ல பிராக்டிகலா அப்ப பெண்களை வந்து அப்படி பார்க்க கூடாதா? அதாவது தெய்வீகமா பார்க்கணும்ன்றீங்களா, இல்ல அவங்க மெட்டீரியலா தான் நம்ம பார்க்கணுமா? பிரபு, நீங்க வந்து அனைவருடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா இருக்கார் அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா, நீங்க ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம் சொன்னீங்க இல்லீங்களா மாதாஜி, அப்போதான் அந்த கான்செப்ட்ல பார்க்கணும் அப்படின்றீங்க. இல்ல எல்லாரும் இப்போ நான் வந்து சொன்னது ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம்ல போகும்பொழுது ஆண் பெண் என்ற அந்த வித்தியாசத்தையே நம்ம பார்க்க மாட்டோம் இல்லையா? அங்கே பகவானுடைய ரூபம், பகவானுடைய எல்லாருடைய ஹிருதயங்களுமே பகவான் இருக்கார் இல்லையா? அந்த கூட்டுல இருக்கிறது கூட ஒரு ஆன்மா தான் அப்படிங்கிறது. இந்த உடல் அழிந்துதான் போக போகின்றது இல்லையா? எதுவுமே எடுத்துட்டு போக போறது இல்ல. சோ அப்படி இருக்கும்பொழுது வந்து நமக்கு இந்த ஈகோ விட்டு கொடுக்க ஃபர்கிவ்னஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் பிரபு. So a person who has entered in a spiritual platform நம்ம எப்ப சொல்லுவோம்னாக்கா, மன்னிக்க கூடிய தன்மையும் மேலும் வந்து அடுத்தவர்களுடைய குறைகளை சுட்டி காட்டாமல் இருக்காம் பாரு, அந்த ஒரு குவாலிட்டியை வந்து யார் வளர்த்து கொள்கின்றார்களோ அவர்கள் தான் வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம்ல அடியெடுத்து வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். எது வரைக்குமே நம்ம கிட்ட இந்த 2 குணாதிசயங்களுமே இல்லையோ அது வரைக்கும் நாம் எவ்வளவுதான் விழுந்து விழுந்து பக்தி செய்தாலும், எவ்வளவுதான் விழுந்து விழுந்து நம்ம ஜபம் செய்தாலும் கண்டிப்பாக நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் ஆகவே இல்லை. அந்த டிவைன் குவாலிட்டிஸ் வந்து நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது வர்றதுக்கு வேற என்ன மாதிரி ஸ்டெப்ஸ் எடுக்கணும் மாதாஜி? நீங்க இப்ப பகவத் ரியலைசேஷன் வேணும் பிரபு. இப்ப நீங்க எல்லாருமே பகவத்கீதை வாசிச்சுட்டே வரீங்க இல்லையா? இதெல்லாம் படிக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பா ஏற்படும். வாழ்க்கையில எதெல்லாம் செய்யணும், எவ்வாறு செய்யணும், எப்படி செய்யக்கூடாது, இதெல்லாம் நம்ம அந்த தெரிஞ்சுக்கும் பொழுது அடுத்தவர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு செயலுமே நாம் ஈடுபடக்கூடாது இல்லையா? ஆனா எதையுமே சுயநலமாக நாம செய்யக்கூடாது. சோ நம்மளுடைய ஒரே ஒரு நம்ம நிலத்திற்காக நம்முடைய சுகத்திற்காக நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு பங்கமும் விளைவிக்க கூடாது. இதெல்லாம் நாம தெரிஞ்சுக்கிறோம். டிவைன் குவாலிட்டிஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். சோ அசுர இயல்புகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிறோம். எதை செய்யணும் செய்யக்கூடாது இதெல்லாம் நாம் தெரிஞ்சு கொள்ளும் போது பக்தி கூடவே நம்ம வந்து கொஞ்சமா செய்துட்டே வரும்போது நமக்கு அந்த நல் மார்க்கத்தை பகவான் உள்ளுக்குள்ள இல்ல ஒரு குருவனுடைய அனுகிரகத்தால நீங்க கிடைக்க பெறுவீங்க. சோ அந்த மாதிரி ஒன்று நமக்கு வழி நடத்துவதற்கு குரு வேணும். குரு இல்லை என்றால் குரு கிடைக்கிற வரைக்கும் நம்ம ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய பரமாத்மா நமக்கு வழி நடத்தி செல்வார். அதற்கு இந்த குணாதிசயத்தினுடைய மாற்றங்கள் என்பது மிக மிக முக்கியம். அதாவது ஒருவர் வந்து சத்துவ குணத்திற்கு வந்து மேலோங்கி செல்லணும்னா அப்ப வந்து நன்மை தீமைகளை பற்றி கண்டிப்பாக அவன் யோசிக்கணும். இந்த ஞானத்தை பற்றி புரிந்துக்கணும், ஆத்யாத்மத்தை பற்றி புரிந்து கொள்ளணும், இந்த உடலுக்கும் ஆத்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி புரிந்து கொள்ளணும் இல்லையா? சோ அப்பதான் எது வரைக்குமே நம்ம பாடியிலே ஐடென்டிபிகேஷன், எது வரைக்குமே இந்த உடலுடைய அதாவது கஷ்ட சுக துக்கங்களை மட்டுமே நாம யோசிச்சு கொண்டிருக்கிறோமோ அது வரைக்குமே வந்து நாம வந்து ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம்ல எப்படி ஆகல, இன்னும் நம்ம வந்து பக்குவ நிலை அடையவில்லை என்று பொருள். எப்ப நாம அந்த இது பாடியிலே ஐடென்டிபிகேஷனை விட்டு உண்மையிலே நம்ம வந்து ஆத்ம ரூபத்தை காண்றதுக்காக நம்ம முயற்சி பண்ணுறோமோ, அந்த வழியில நம்ம பக்தியை எடுத்து செல்கின்றோமோ அப்ப வந்து நிம்மதி என்பது நமக்கு தானாக வந்து சேரும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. பாலாஜி பிரபு கொஞ்சம் மியூட் பண்றீங்களா? I think I didn't make. பாலாஜி இல்லை மாதாஜி. ஓ, உங்களுக்கு நான் வேணா கொடுக்கிறேன் மாதாஜி. கொடுங்க. ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா மாதாஜி? என்ன மாதாஜி? ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? என்ன வாசிக்கிறீங்களா? ஸ்லோகம் வாசிக்கிறீங்களான்னு கேட்டேன். தாராளமா. Why not மாதாஜி? ஓகே, வாசிங்க மாதாஜி. இது ஃபர்ஸ்ட் ஒன்னா எல்லாமே வாசிக்கணுமா? எல்லாமே ஒன்லி ஸ்லோகம். நான் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன்ஸ் அப்படியே கொடுத்துட்டே வரேன் நானு. கிருஷ்ணா. திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவः மாமகாः பாண்டவாச்சைவ கிம் அகுர்வத சஞ்சய. எஸ், அதாவது திருதராஷ்டிரர் சொல்கின்றார், தர்மக்ஷேத்திரமான இந்த குருஷேத்திரத்தில் போர் புரிவதற்காக ஒன்று கூடி இருக்கக்கூடிய என்னுடைய மாமகா அப்படின்னா என்னுடைய பிள்ளைகளும் பாண்டுவினுடைய பிள்ளைகளும் என்ன செய்தார்கள் சஞ்சயனே. சோ இந்த இடத்துல வந்து மிக முக்கியமான ஒரு இதுனாக்கா தர்மக்ஷேத்திரத்தினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்ற ஒரு கொஸ்டின் உங்களுக்கு வரும். அதாவது நான் நேத்தே சொன்ன மாதிரி
பயிர் வந்து நம்ம வந்து விளைச்சல் அதாவது நடும் பொழுது அந்த பயிர் வளரும் பொழுது அது கூட வந்து களையும் வந்து சேர்ந்து வளரும் இல்லையா? அந்த களையை நம்ம வந்து கண்டிப்பாக பிடுங்கி எறிந்தால் மட்டும்தான் பயிர் வந்து செழுமையாக வளரும். சோ பகவான் இந்த இடத்துல வந்து அந்த கலை போன்று இருக்கக்கூடிய அந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா துரியோதன் தரப்பு இருப்பவர்களை எல்லாமே வந்து வேரோடு எடுத்து கலையணுன்றதுக்காக தான் பகவான் ஸ்வயம் அந்த இடத்துல வந்திருக்கார் அந்த ஸ்தலத்துல இல்லையா? ஆனால்தான் தர்மக்ஷேத்திரம் என்பது முக்கியத்துவம் பெற்றது என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. பேடி ஃபீல்ட் அதாவது நெற்பயிர் இல்லையா? அதனோட என்ன unnecessary பிளான் கலை இல்லையா ஆர் டேக்கன் அவுட். So it is expected from very beginning from this topic that a religious field of Kurukshetra இல்லையா? அங்க ஃபாதர் ஆஃப் ரிலிஜன் யாரு? அற வழியில் இருக்கக்கூடியவர். ஃபாதர் ஆஃப் த ரிலிஜன் வந்து எம்பெருமான் அதாவது கிருஷ்ண பரமாத்மா. அவர் ஸ்வயம் அங்கே இருக்கார். அவர் எதற்காக வந்திருக்கார் அந்த இடத்துல வந்து அன்வான்ட் பிளான்ஸ் அதாவது இப்ப தேவையற்ற அந்த கலையை போன்று இருக்கக்கூடிய திருதராஷ்டிரோடைய பிள்ளைகளை எல்லாமே கலைந்து எறிவதற்காக வந்திருக்கார். மேலும் யுதிஷ்டனை வந்து அதாவது சக்கரவர்த்தியாக ஆக்கணும், தர்மம் வந்து தழைக்கணும்ன்றதுக்காக எஸ்டாப்ளிஷ் த தர்மத்தை வந்து நிலைநிறுத்துவதற்காகவும் வந்து வந்திருக்கார். So this is the significance of the words தர்மக்ஷேத்திரம் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இதுல क्वेश्चन கண்டிப்பா வரும். எஸ், செகண்ட் ஸ்லோகம் வாசிங்க. दृष्ट्वा तु पाण्डवानीकं व्यूढं दुर्योधनस्तथा आचार्यम् उपसंगम्य राजा वचनम् अब्रवीत्. எஸ், திருஷ்டது பாண்டவானீகம் யூடம் துரியோதனஸ்ததா அதாவது துருபதனுடைய மகன் இல்லையா? அவன் வந்து திருஷ்டத்யும்னன் அவன் வந்து அவருடைய படையை வந்து அழகா வந்து அணிவகுத்து வச்சிருக்கார். அந்த வியூகத்தை பார்த்துட்டு துரியோதனன் வந்து மன்னன் துரியோதனன் என்ன செய்யறான்னாக்கா துரோணாச்சாரியை பார்த்து இவ்வாறு பின்வருமாறு அடுத்த ஸ்லோகத்துல பேச போறார். சஞ்சயன் வந்து சொல்கின்றார். சஞ்சய உவாச்ச. சோ பாண்டவா நீக்கம் அதாவது பாண்டவர்களுடைய அதாவது படை வீரர்கள் வியூடம் அமைத்திருக்கிறார்கள் இல்லையா? அந்த வியூகத்தை பற்றி சொல்கிறார். துரியோதனன் மன்னன் துரியோதனன் அந்த சமயத்தில் ஆச்சாரியம் அதாவது துரோணாச்சாரியம் உபசங்கம்ய அவரை அணுகி பாத்தீங்கன்னாக்கா கிங் அதாவது ராஜா வச்சனம் அப்ரவீத் பின்வருமாறு பேசலாகின்றார் அப்படின்றத வந்து இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. இந்த இடத்துல வந்து அவன் வந்து பொலிட்டிஷியனா தான் பேச போகின்றான். யாரு? அதை பத்தி நான் ஆல்ரெடி விளக்கிட்டேன். ஆல்தோ துரியோதனா மென்ஷன் த கிங் இஸ் ஸ்டில் டு பி கமாண்டர் ஆன் அக்கவுண்ட் ஆஃப் த சீரியஸ் சிச்சுவேஷன் இல்லையா? அவன் ஒரு பொலிட்டிஷியன் தான், அரசியல்வாதி தான். ஏன்னா ஒரு டிப்ளமேட்டா தான் அவன் பின்வருமாறு பேச போகின்றான். எஸ், 33rd ஸ்லோகம் வாசிங்க. பஷ்யைதாம் பாண்டுபுத்ராணாம் ஆச்சார்ய மஹதீம் சமோம் வியூடாம் திருபத புத்ரேண தவ சிஷ்யேன தீமதா. எஸ், பஷ்யைதாம். சோ இங்கே பாருங்கள், behold அப்படின்னா பாருங்கள், பாண்டு புத்திரர்களுடைய படையை பெரும் படையை பாருங்கள். சோ அதை யாரால வந்து இந்த பெரும் படை இந்த சேனையை வந்து அழகாக அணிவகுக்கப்பட்டிருக்கின்றது என்றால் வியூடம் யாரால் அமைக்க மஹதீம் சமூம். மஹதீம் என்றால் பெரும் படை, சமூம் படை. சோ வியூடம் துருபத புத்ரேனா இந்த வியூகத்தை அமைத்தவன் யார் என்றால் துருபதனுடைய மகனான தவ சிஷ்யனா தங்களுடைய தவ என்றால் உங்களுடைய சிஷ்யனாக இருக்கக்கூடிய அந்த திருஷ்டத்யும்னனால் வந்து அழகாக இன்டெலிஜென்ஸ் அதாவது புத்தியை உபயோகப்படுத்தி ரொம்ப அழகா வந்து அந்த வியூகத்தை அமைத்திருக்கின்றான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்றார். எதற்கு அவன் இவ்வாறு சுட்டி காட்டுகின்றான் என்றால் சோ இந்த இடத்துல நான் நேத்தே உங்களுக்கு இதை சொல்லிட்டேன். பொலிட்டிக்கல் குவாரல் இருந்தது துருபதனும் மற்றும் துரோணாச்சாரியாருக்கும். அர்ஜுனரை வந்து அதாவது அர்ஜுனர் வந்து குரு தட்சணையாக வந்து அந்த போரை வெற்றி கொள்ளணும்னு சொல்லிட்டு துரோணாச்சாரியார் வந்து அழைச்சிட்டு போறாரு. சோ துருபதனுடைய பாதி நாட்டை வந்து வெற்றி பெற்று வாங்கி விடுறார் துரோணாச்சாரியார் இல்லையா? சோ அவர் வந்து கஷ்டத்துல வரும்போது துருபதன் வந்து சகாயம் பண்ணியிருந்தா இவ்வளவு பெரிய ப்ராப்ளம் வந்திருக்காது. ஆனா துருபதன் வந்து அகங்காரத்தோட வந்து நிராகரித்ததால வந்து துரோணருக்கு கோபம் வந்து இத்தகைய செயலில் செய்தார். சோ திருஷ்டத்யும்னன் வந்து அவரை வந்து கொல்வதற்காகவே வந்து பிறந்தவன். அப்படி இருந்தாலும் அவனுக்கு வந்து அனைத்து போர்க்கலைகளையுமே சொல்லி கொடுக்கிறார். சோ அந்த தவறை மீண்டும் வந்து இங்க பாண்டவர்கள் தரப்பில் அதே கருணையை வந்து லீனியன்டா இருந்துடக்கூடாது போர் புரியறதுலன்னு சொல்லிட்டு அந்த தவறை சுட்டி காட்டி மேலும் வந்து அவரை வந்து ஆன் ட்ராக் எடுத்துட்டு வர மாதிரி வந்து சேம் திங் ஷுட் நாட் பி தேர்ன்றதுக்காக துரியோதனன் வந்து இந்த மாதிரி ஒரு வரி வந்து பேசுவார். ஆக்சுவலி இன்டெலிஜென்ட்டா பாரு வியூகம் அமைச்சிருக்காரு, நீங்க எவ்வளவு திறமையா அவனுக்கு போர்க்கலை எல்லாம் கட்டு கொடுத்திருக்கீங்க, அது எவ்வளவு பெரிய தவறு பாருங்க, உங்களையே இன்னைக்கு எதிர்த்து அவன் நிக்க போகின்றான்
அப்படிங்கிறதையும் வந்து எடுத்துரைக்கின்றார். எஸ், 4th ஸ்லோகம் வாசி. அத்ர சூரா மகேஷ்வாசா भीमार्जुन समायुधि युयुधानो विराटश्च द्रुपदश्च महारथः. எஸ், யூதானன், விராடன், துருபதனுடைய அதாவது துருபதன் மற்றும் அதாவது அந்த எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய படை வீரர்ல வந்து பாத்தீங்கன்னா பீமன் மற்றும் அர்ஜுனன் வந்து சமமான அதாவது பலம் கொண்டவர்கள். அவங்க 2 பேருமே கிரேட் வாரியர்ஸ். அந்த படை பலமே அவங்க 2 பேர் மேலதான் இருக்குங்கிறதையும் வந்து மீண்டும் இவன் எடுத்துரைக்கின்றான் துரியோதனன். அந்த போர்ல இருக்கக்கூடிய அந்த போர் முனையை பார்த்துட்டு எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களை பார்த்துட்டு இந்த மாதிரி எடுத்துரைக்கின்றான். எஸ், நெக்ஸ்ட் வாசிங்க மாதாஜி. திருஷ்டகேதுச்சைகிதானஹ காஷிராஜஸ்ச வீரியவான் புருஜித் குந்திபோஜஸ்ச ஷைப்யஸ்ச நரபுங்கவஹ. மேலும் திருஷ்டகேது, சேக்கிதான, காஷிராஜன், அதுக்கப்புறம் வந்து குந்திபோஜன், அதுக்கப்புறம் வந்து சைபியன், இவங்க எல்லாரும் கூட வந்து மகாரதர்கள். அவர்கள் எல்லாரும் கூட அங்கே அணிவகுத்திருக்கிறார்கள் என்று சொல்றார். ஆக்சுவலி எஸ், 6th ஸ்லோகம். யுதாமன்யுஷ்ச விக்ராந்த உத்தமௌஜாஸ்ச வீரியவான் சௌபத்ரோ திரௌபதேயாஸ்ச சர்வ ஏவ மகாரதாஹ. எஸ், யுதாமன்யு, அதுக்கப்புறம் வந்து உத்தமௌஜன், சௌபத்ரன் அதாவது சுபத்ரனுடைய மகனான அதாவது அர்ஜுனனுடைய பிள்ளை இல்லையா. சோ அவன் அடுத்து வந்து திரௌபதியினுடைய பிள்ளைகள். இவங்க எல்லாருமே வந்து மகாரதர்களாக அபிமன்யு மற்றும் திரௌபதியினுடைய 5 பிள்ளைகள். இவங்க எல்லாருக்குமே வந்து போர்க்கலையில் வந்து நல்ல ஒரு வீரம் புரிந்தியவர்கள், மகாரதர்கள். அந்த நிலையில மகாரதர்கள் என்றால் ஒரு 1000 பேரையே அட்ரிஸ் டைம் வந்து கொல்லக்கூடிய அந்த மாதிரி ஒரு போர்க்கலையில் வல்லமை மிக்கவர்கள். அவங்க எல்லாரும் கூட வந்து இருக்காங்க அப்படிங்கறது வந்து இந்த இடத்துல விளக்குகின்றான் துரியோதனன். எஸ், அஸ்மாகம் து விசிஷ்டாயே தான் நிபோத த்விஜோத்தம நாயகா மம சைன்யஸ்ய சஞ்ஞார்த்தம் தான் பிரவீமிதே. சோ இது வரைக்கும் எதிர் தரப்புல இருக்கவங்களை பத்தி சொன்ன பிறகு இப்ப நம் தரப்புல இருக்கிறவங்களை பத்தி உங்களுக்கு நான் எடுத்துரைக்க போகின்றேன் அப்படிங்கறது வந்து அதையும் நீங்கள் கேளுங்க அப்படிங்கறது வந்து இங்க துரோணாச்சாரியாரை பார்த்து எடுத்து சொல்கின்றான் துரியோதனன். எஸ், பவான் பீஷ்மஸ்ச கர்ணஸ்ச கிருபஸ்ச சமிதிஞ்சயः அஸ்வத்தாமா விகர்ணஸ்ச சௌமதத்திஸ்தனஞ்சய. அதாவது பவான் என்றால் இங்கே வந்து துரோணாச்சாரியை தாங்கள் இல்லையா, நீங்கள் இருக்கின்றீர்கள். அதாவது பீஷ்மர் இருக்கின்றார், கர்ணன் இருக்கின்றான், கிருபாச்சாரியா அதாவது துரோணாச்சாரியாருடைய தங்கையினுடைய கணவர் கிருபாச்சாரியா. சோ இந்த மாதிரி எல்லாருமே அஸ்வத்தாமன், விகர்ணன், சௌமதத்தன் எல்லாருமே இருக்காங்க அப்படிங்கறதையும் வந்து இவங்க எல்லாரும் வந்து போர்ல வந்து வெற்றி கொள்ள முடியாதவர்கள் அப்படிங்கறத வந்து இங்க சுட்டி காட்டுகின்றான். எஸ், அன்யே ச பஹவஹ சூரா மதர்த்தே த்யக்த ஜீவிதாஹ நானா சஸ்திர பிரஹரணாஹ சர்வே யுத்த விசாரதாஹ. எஸ், த்யக்த ஜீவிதா இல்லையா, அதுதான் அவனுடைய உள்ளுக்குள்ள இருந்த ஃபியர் பாத்தீங்கன்னாக்கா அந்த வார்த்தையில வருது. சோ எனக்காக இந்த இடத்துல வந்து உயிரை விடவும் எத்தனையோ பேர் இருக்காங்க, தன்னுடைய வாழ்நிலைகளை எல்லாம் விட்டு கொடுக்கறது இல்லையா, த்யக்த ஜீவிதா தியாகம் செய்வதற்காக. சோ they lay down their life for my sake. எல்லாருமே வந்து போர்க்கலையில் வந்து நன்கு பயிற்சி பெற்றவர்கள் அப்படிங்கறதையும் வந்து எடுத்துரைக்கின்றான். சோ நெக்ஸ்ட் அபர்யாப்தம் ததஸ்மாகம் பலம் பீஷ்மாபிரக்ஷிதம் பர்யாப்தம் த்விதமே தேஷாம் பலம் பீமாபிரக்ஷிதம். எஸ், அபர்யாப்தம் அப்படின்னாக்கா அளவிட முடியாத, அதாவது துரியோதனன் தரப்பில் இருக்கக்கூடிய படை வந்து அளவிட முடியாதது. ஆனால் போர் படையில வந்து பின்தங்கிய நிலையில இருந்தவர்கள் பாண்டவர்கள். அவங்களது பர்யாப்தம், அவங்களது மெஷர் பண்ண முடியும், இவங்களது மெஷர் பண்ண முடியாது அப்படிங்கிறதையும். சோ மெஷர் பண்ண முடியாத அதாவது அளவிட முடியாத படைபலத்தை கொண்ட நாம வந்து அதாவது பீஷ்மர் தான் தலைமை தாங்கி கொண்டிருக்கின்றார் இல்லையா, பாதுகாப்பாக வைச்சிருக்கார். அந்த பக்கம் அளவிடக்கூடியதா இருக்கக்கூடிய அந்த படையை வந்து ரட்சிப்பவன் யார் என்றால் பீமன் அப்படிங்கிறதையும் வந்து இந்த இடத்துல சொல்கின்றான். யாரு? துரியோதனன். எஸ், அயனேஷு ச சர்வேஷு யதா பாகம் அவஸ்திதாஹ பீஷ்ம ஏவாபிரக்ஷந்து பவந்தः சர்வ ஏவ ஹி. எஸ், அதாவது இப்ப எல்லாமே வியூகம், போர் முனையில வந்து வியூகம் அமைக்கணும் இல்லையா, ஸ்ட்ராட்டஜிக் பிளான் பண்ணணும், அப்பதான் வெற்றி என்பது நமக்கு கிடைக்கும். சோ இது எல்லாமே வந்து அனைத்துமே யதா பாக்யம், தேர் ஆர் டிஃபரெண்ட்லி அரேஞ்ச், அவஸ்திதா சிச்சுவேட்டட். பீஷ்மம்
சோ பீஷ்மம் என்பது அவருடைய, அதாவது தன் பாட்டனாரை பற்றி எழுச்சுக்கிறார். அபிராக்ஷந்து சப்போர்ட், அதாவது அவருக்கு வயோதிகம் ஆயிடுத்து இல்லையா, அதனால அவருக்கு நாம வந்து எப்பொழுதுமே வந்து பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று எடுத்துரைக்கின்றார். ஸோ ஃபுல் சப்போர்ட் ஃபார் பீஷ்மா. ஸ்டாண்டிங் எங்கெங்க நாம அந்த வியூகத்துல அமைத்தபடி நாங்க நின்றுட்டு இருக்கோமோ ஸ்ட்ராட்டஜிக் பாயிண்ட்ஸ், அந்த இடத்துல இருந்து கொண்டே நாம் அவருக்கு வந்து பாதுகாப்பு வழங்க வேண்டும் அப்படிங்கிறதையும் வந்து இந்த இடத்துல வந்து விளக்குகின்றான். எஸ். தஸ்ய சஞ்சனயன் ஹர்ஷம் குரு விருத்த பிதாமஹ சிம்ஹநாதம் வினத்யோச்சைஹி சங்கம் தத்மௌ பிரதாபவான். எஸ், அதாவது அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நம்ம ஒரு பாயிண்ட் நம்ம யோசிக்கணும். துரியோதனா clearly felt that the victory of Guru is dependent on the presence of Bhishma Deva. அவனுக்கு அவ்வளோ கான்பிடன்ஸ். ஏன்னா திரௌபதியினுடைய துயிர் உரியும் போதே பீஷ்மரால எல்லாமே செய்திருக்க முடியும், ஆனா அப்பயே அவர் எதுவுமே செய்யல இல்லையா. சோ அதனால இந்த அதர்மம் தரப்பில் அவர் நின்று கொண்டு நமக்காக வந்து நின்று அவர் மரணிக்கிறது ரொம்ப அதாவது கடினமான செயல். அவர் அதாவது பாத்தீங்கன்னா அவர் விருப்ப மரணம் வந்தா மட்டும்தான் அவர் போவார். அது வரைக்கும் அவர் போர் புரிந்துன்னு தான் இருப்பார். ஆனா அவருக்கு ஒரு சாபம் இருக்கு இல்லையா, அதாவது அம்பிகா வந்து அம்பா வந்து மறுபிறவி எடுத்து அவர் முன்னாடி வரும்பொழுதுதான் வந்து சிகண்டினாக வந்தாதான் அவர் போர், அதாவது அந்த ஆயுதங்களை எல்லாம் துறப்பார். அது வரைக்கும் அவர் போர் புரிந்து கொண்டேதான் இருப்பார். சோ அவர் எது வரைக்கும் போர் புரிகின்றாரோ அது வரைக்கும் வந்து கண்டிப்பாக வந்து பாண்டவர்கள் வெற்றி கொள்வது என்பது மிக சிரமமானது என்பது அவனுக்கு தெரியும். அந்த ஒரு கான்பிடன்ஸ்ல வந்து he is speaking actually. So he was confident of the full support of Bhishma Deva and Dronacharya in the battle because he well knew that they did not even speak. அர்ஜுனனுடைய, அதாவது திரௌபதியை வந்து அந்த ஹெல்ப்லெஸ் கண்டிஷன்ல இருக்கும்பொழுது கூட துரோணாச்சாரியார் ரட்சித்திருக்கலாம் மற்றும் பீஷ்மர் வந்து ரட்சித்திருக்கலாம், ஆனால் அவர்கள் செயல்படவே இல்லை இல்லையா. அந்த ஒரு கான்பிடன்ஸ் தான் வந்து இங்கேயும் வந்து போர்ல இவங்க 2 பேர் நின்று நமக்கு வெற்றி வாய்ப்பு வாங்கி கொடுத்துருவாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோட இருக்கின்றான் யாரு, துரியோதனன். சோ தஷ்ய சஞ்சயம் ஹர்ஷம். சோ அதாவது இந்த பீஷ்மன் வந்து என்ன பண்ணாரு, இந்த மாதிரி அவன் பேசி முடிஞ்ச பிறகு அவருடைய சங்க எடுத்து ஓதுறார். சோ இத வந்து அவனுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. உண்மையிலே வந்து அவர் வந்து வெற்றிக்கான அந்த ஆசீர்வாதத்தை பாண்டவர்களுக்கு வழங்கி விட்டார். ஆனா இங்க வந்து கண்டிப்பா அதர்மம் வந்து தோற்று தர்மம் தான் ஜெயிக்கும் என்பது அவருக்கு தெரியும். இருந்தாலும் அவனை வந்து சந்தோஷப்படுத்தணுன்றதுக்காக வந்து அந்த அவருடைய சங்கநாதத்தை வந்து முழங்குகின்றார். எஸ். பணவானக கோமுகாஹ சஹசைவாப்யஹன்யந்த சசப்தஸ்துமுலோபவத். எஸ். இது பீஷ்மர் தன்னுடைய சங்கநாதத்தை முழங்கின பிறகு எல்லாருமே அவரவர்களுடைய சங்கநாதங்களை முழங்குகிறார்கள் இல்லையா. பறைகள் எல்லாமே அடிக்கிறது. சோ அந்த சப்தம் வந்து வானத்துக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து ஸ்ட்ராங்கான சப்தம். அது கேட்கும் பொழுது நம்ம ஹிருதயம் வந்து ரொம்ப அது தாங்கக்கூடிய சக்தி கிடையாது. யாருக்கு, இவங்களுக்கு, யாருக்கு, குரு வம்சத்துல இருக்கக்கூடிய அதாவது கௌரவர்களுக்கு கிடையாது. எஸ், வாசிங்க. ததஸ்வேதைர்ஹயைர்யுக்தே மஹதி ஸ்யந்தனே ஸ்திதௌ மாதவ பாண்டவஸ்சைவ திவ்யோ சங்கௌ பிரதத்மதுஹு. எஸ், அந்த தரப்பிலையும் வந்து அதாவது பாண்டவர்கள் தரப்பிலும் அவரவர்கள் சங்கநாதங்களை அவர்கள் முழங்குகிறார்கள். சோ அது என்னென்னன்றது நம்ம ஆல்ரெடி படிச்சுட்டோம். கிருஷ்ணரது வந்து பாஞ்சஜன்யம், அர்ஜுனன் வந்து தேவதத்தம், அதுக்கப்புறம் வந்து சுகோஷம் மணி புஷ்பகம், இந்த எல்லாமே நம்ம ஆல்ரெடி. அது பிரிகோதர் இவரது வந்து பீமன்து வந்து சட்டுன்னு வரலையே, பீமன்து பவுண்ட்ரம் இல்லையா. சோ அவர்களுடைய தத்தம் சங்குகளை வந்து அவர்கள் வந்து பாஞ்சஜன்யம் ரிஷிகேஷோ தேவதத்தம் தனஞ்சய பவுண்ட்ரம் தத்மௌ மகாசங்கம் பீமகர்மா விருகோதரக. விருகோதரம் என்பது அவனுடைய இன்னொரு நாமம் இல்லையா. சோ ஹெர்குலியன் டாஸ்க் பண்றது, அதாவது பெரும் தீனிக்காரனும் மற்றும் அதாவது ஹெர்குலியன் டாஸ்க்னாக்கா இந்த வீர சாகசங்கள் எல்லாம் புரியக்கூடிய அத்தகைய செயலில் ஈடுபடுவர். அதனால்தான் அவருக்கு வந்து விருகோதரம் என்று பெயர் ஆக்சுவலி பீமன். எஸ் மாதாஜி. படிக்கணும் அது 15th. அது வேண்டாம், 15th வேணாம் மாதாஜி. 16 to 18 யா. அனந்த விஜயம் படிக்கட்டுமா மாதாஜி? அனந்த விஜயம் வாசிங்க. அனந்த விஜயம் ராஜா குந்தி புத்ரோ யுதிஷ்டிரஹ நகுலஹ சஹதேவஸ்ச சுகோஷமணி புஷ்பகௌ காஷ்யஸ்ச பரமேஷ்வாசஹ शिखण्डी च महारथः दृष्टद्युम्नो विराटश्च
सात्यकीश्चापराजितः द्रुपदो द्रौपदेयाश्च सर्वश पृथिवीपते सौभद्रश्च महाबाहुः शङ्का तद्मु पृथक् पृथक्. அதாவது அவரவர்களுடைய சங்கநாதங்களை முழங்குவதை பற்றி இந்த இடத்துல அனந்த விஜயம் என்பது நம்ம அதாவது யுதிஷ்டருடைய சங்கநாதம். அடுத்து நகுல சகாதேவன் வந்து சுகோஷம் மற்றும் மணிபுஷ்பகம். சோ மேலும் சிகண்டினி, திருஷ்டத்யும்னன், விராடன், சாத்தியகி, துருபதன், சோ இவங்க எல்லாருமே வந்து அவரவர்களுடைய சங்கநாதங்கள், அபிமன்யு எல்லாருமே அவரவருடைய சங்கநாதங்களை வந்து முழங்குகின்றார்கள். 19th வாசிங்க. பிரகோஷோதார்த்தராஷ்டிராணாம் ஹிருதயானி வ்யதாரயத் நவஸ்ச பிருத்திவீம் சைவ துமுலோ அப்யனுநாதயன். அதாவது துமுலோ ஞானுதாயன், அதாவது துமுலோனாக்கா அதனுடைய அந்த எப்படி சிங்கம் கர்ஜிச்சா ரொம்ப பெருசா கேட்கும் இல்லையா, அதே மாதிரி அநேக சங்கநாதங்கள், பறைகள் எல்லாமே வந்து எதிரொலிக்கும். அந்த எதிரொலி வந்து நமக்கு வந்து கேட்கும் பொழுது நம்மளால தாங்கக்கூடிய நிலை, அந்த ஓசையினுடைய அதாவது அளவு வந்து ஜாஸ்தியா இருக்கு. அதை வந்து இவங்களால வந்து ஏத்துக்கொள்ளக்கூடிய அந்த பக்குவம் இல்லை. யாருக்கு வந்து துரியோதனன் தரப்பில் பயத்தினால் அது வந்து கேட்கும்போது ஹிருதயங்கள் வந்து சிதறலாயின அப்படின்னு வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. அத வியவஸ்திதான் திருஷ்ட்வா தாத்தராஷ்டிரான் கபித்வஜः பிரவృத்தே சஸ்திர சம்பாதே தனுருத்யம் வியபாண்டவः ரிஷிகேஷம் ததா வாக்கியம் இதமாக மஹீபதே. அதாவது அவருடைய அந்த பாண்டுபுத்திரருடைய அந்த ரதத்தினுடைய இருக்கக்கூடிய கொடியில வந்து ஹனுமன் இருக்கின்றார் இல்லையா, அதே மாதிரி பார்த்த சாரதியாக பகவானே உட்கார்ந்திருக்கார். சோ இது எல்லாமே அந்த நிலையில இருக்கக்கூடிய அர்ஜுனன் வந்து இரு படைகளுக்கு மத்தியில போய் நின்ன பிறகு பின்வருமாறு வந்து பேசலாகின்றான். சேனையோருபயோர் மத்தியே ரதம் ஸ்தாபய மே அச்யுத யாவதேதான் நிரீக்ஷே அஹம் யோதுகாமான் அவஸ்திதான் கைர்மயா யஹ யோதவ்யம் அஸ்மின் ரணசமுத்யமே. அதாவது இரு படைகளுக்கு மத்தியில வந்து நிறுத்தும்படி கேட்டுக்கொள்கின்றான். நான் அந்த இரு படைகளுக்கு மத்தியில நிறுத்தின பிறகு நான் யாரோடு போர் பொருந்துவேன் என்பதை நான் பார்க்க வேண்டும். அதற்காக நீங்கள் வந்து இந்த இரு படைகளுக்கு மத்தியில எடுத்துட்டு போயிட்டு ரதத்தை நிறுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிட்ட வந்து கேட்டுக்கொள்கின்றார். பகவானும் அந்த ரதத்தை கொண்டு போய் 2 படைகளுக்கு மத்தியில வந்து நிறுத்துறார். சோ கையில வில்லை அம்பை எடுத்துக்கொண்டு சுற்றியும் பார்க்கின்றான் யாரோடு தான் போர் பொருந்த முடியும் என்பதை. 23 வாசிங்க மாதாஜி. யோத்ஸ்யமானானவேக்ஷே அஹம் ய ஏதே அத்ர சமாகதாஹ தார்த்தராஷ்டிரஸ்ய துர்புத்தேர் யுத்தே பிரியசிகீஷவஹ. சோ அது இந்த ஸ்லோகம் அது போன ஸ்லோகத்தினுடைய கண்டினியூஷன் தான். அதாவது யாரோடு தான் போர் புரிந்த முடியும் அப்படிங்கறத வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஈவில் மைண்டட் பர்சன் யாரு, திருதராஷ்டிரனுடைய பிள்ளைகள் இல்லையா, தி சன் ஆஃப் திருதராஷ்டிர துரியோதனன். சோ அவன் தரப்பில் இருக்கக்கூடியவங்களை வந்து பார்க்கணும்னு நினைச்சுட்டு சோ அர்ஜுனன் வந்து சொல்கின்றார். சோ பகவானும் அந்த ரதத்தை கொண்டு போய் நிறுத்துகின்றார். அர்ஜுனனும் யாரோடு தான் பொருந்துவேன் என்பதையும் அவன் வந்து பார்க்கின்றான். ஏவம் முக்தோ ரிஷிகேஷோ குடாகேஷேன பாரத சேனையோருபயோர் மத்தியே ஸ்தாபயித்வா ரதோத்தமம். சேனையோர் உபயோர் மத்தியே ஸ்தாபயித்வா ரதோத்தமம். அதாவது ரிஷிகேஷா, குடாகேஷா என்பது அர்ஜுனனுடைய நாமம் இல்லையா, தூக்கத்தை வென்றவர். சோ அந்த இரு படைகளுக்கு மத்தியில எடுத்துட்டு போயிட்டு நிறுத்துறாரு. அதாவது ஸ்தாபயேத்வா ரதோத்தமம், அதாவது அங்க ஸ்டாப் பண்றாரு. Next 25th. பீஷ்ம த்ரோண பிரமுகதः சர்வேஷாம் ச மஹீக்ஷிதாம் உவாச பார்த்த பஷ்யைதான் சமவேதான் குருன் இதி. சோ நிறுத்திட்டு வந்து பகவான் இந்த ஒரு இடத்துல மட்டும் தான் சொல்வார், இங்கே பார்த்தா குரு வம்சத்தினரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். அந்த ஒரு வார்த்தை தான் இந்த சாப்டர் முழுவதுமே பகவான் பேசுறதே. சோ இன் பிரசன்ஸ் ஆஃப் பீஷ்மா, துரோணா, அந்த எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களை எல்லாரையும் பார்த்துட்டு ரிஷிகேஷர் இல்லையா, பகவானுக்கு வந்து இன்னொரு நாமம் ரிஷிகேஷா. இங்கே பார்த்தா குரு வம்சத்தினரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். ஆக்சுவலி behold of gurus, இந்த பக்கம் திரும்பி பார். So did Arjuna want to stop there or not fight? Krishna never expected such things இல்லையா. அவர் எப்பவுமே எழுந்து தன்னுடைய கடமை செய்யணும் தான். செயலற்ற தன்மையை பகவான் எங்கேயுமே
சப்போர்ட் பண்ணல. நாம கூட செயலற்ற தன்மையில இருக்கணும்னு என்னைக்குமே நினைக்க கூடாது. எப்பொழுதுமே நாம செயலாற்றி கொண்டுதான் இருக்க வேண்டும். ஆனால் எவ்வாறு செயலாற்ற வேண்டும் என்பதுதான் மிக மிக முக்கியமானது ஆக்சுவலி, இல்லையா? சோ இந்த இடத்துல வந்து அவர் காட்டுறதுக்கான ரீசன் வந்து எது தரப்புல இருக்கணும். ஒரு முறை போர் புரியறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் பாத்துக்கணும் இல்லையா? தென் ஒன்லி வில் பிகம் ஸ்டேபிள். அதாவது ஸ்திரமான அந்த புத்தியோட அவர் வந்து போர் புரிய முடியும். இல்லை என்ற வேவரி மைண்ட்ல நம்ம ஒரு செயலை செய்தா அதுல வந்து நிறைவாக நம்மளால செயலாற்ற முடியாது இல்லையா? நம்ம ஒரு சிறு வேலையை வீட்டிலே செய்யும் பொழுது கூட அதுல முழு மனதோடு செய்யும் பொழுது நிறைவு பெறுகின்றது. ஆனா ஒரு டிஸ்டர்பன்ஸோடு செய்யும் பொழுது அந்த செயல்ல நம்ம முழுமையா ஈடுபட்டதுக்கான அந்த நிறைவு என்பது நமக்கு வராது. அதே மாதிரிதான் இந்த போர்ல பெரிய அழிவு வரும் என்பதை வந்து அந்த வியூகத்தை வந்து பார்த்து பகவான் அவருக்கு ஒரு அந்த விஷனை வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறார். அதனால்தான் அவருடைய மனசை வந்து சஞ்சலத்திற்கு உட்படுத்துகின்றார். இப்பொழுது இங்கே பார்த்தா அப்படின்னு சொல்லி அப்படின்னா you should know the reality what it will happen என்றதை வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. எஸ் வாசிங்க மாதாஜி. तत्र पश्यत् स्थितां पार्थः पितॄन् अथ पितामहान् आचार्यान् मातुलान् भ्रातॄन् पुत्रान् पौत्रान् सखिंस्तथा स्वसुरान् सुहृदं चैव சேனையோர் உபயோர் அப்பி. எஸ், அர்ஜுனன் வந்து இந்த போர் இந்த இரு படைகள் மத்தியில நின்று கொண்டு இந்த தரப்பிலும் அந்த தரப்பிலும் பார்க்கின்றான். இரண்டு தரப்பிலுமே வந்து தந்தைமார்கள், பாட்டன்மார்கள், ஆச்சாரியார் மற்றும் வந்து மாமன்மார்கள், தம்பிமார்கள், மகன்கள், பேரன்கள், நண்பர்கள், அதுக்கப்புறம் வந்து உறவினர்கள் எல்லாருமே வந்து இருக்கிறது எல்லாமே பார்க்கின்றான் இல்லையா? சோ அதற்கு எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே பீஷ்மர், சோமதத்தன், துரோணாச்சாரியா, கிருபாச்சாரியா, சால்யன், சகுனி மாமன்மார்கள் இல்லையா? சோ துரியோதனுடைய தம்பிமார்கள் எல்லாமே இவர்களுக்கு தம்பிமார் தான். துரியோதனுடைய பிள்ளை லக்ஷ்மணா, மேலும் நண்பனா இருக்கக்கூடிய அஸ்வத்தாமா, கிருத்தவர்மா, இவங்க எல்லாருமே வந்து அந்த தரப்புல இருக்கிறது எல்லாத்தையுமே அர்ஜுனன் வந்து பார்க்கின்றான். எஸ் 27. तान् समीक्ष्य स कौन्तेय सर्वान् बन्धून् अवस्थितान् कृपया परयाविष्टो विषीदन् இதம் அப்ரவீத். எஸ், அதாவது சோ எல்லாரையுமே அந்த தரப்புல பார்க்கும்பொழுது அவனுக்கு வந்து மனசுல வந்து சங்கடம் வருகின்றது அவனுக்கு இல்லையா? ஓவர்வெல்ம்டு வித் கம்பேஷன், கருணையால வந்து இத்தனை பேரையுமே நாம வந்து இந்த போர்ல வெற்றி கொண்டு அப்பதான் நம்ம ராஜ்யத்தை பெற முடியுமா அப்படிங்கிற வந்து நினைக்கும் பொழுது அவனுக்கு கருணையால வந்து கை கால்கள் எல்லாமே நடுக்கம் ஏற்படுகின்றது இல்லையா? பின்வருமாறு அவன் பேசுகின்றான் ஆக்சுவலி. எஸ். दृष्ट्वेमं स्वजनं कृष्ण युयुत्सुं समुपस्थितं सीदन्ति मम गात्राणि मुखं च परिशुष्यति. எஸ். சோ என்னுடைய நண்பர்கள் இந்த உணவர்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது பிஃபோர் மீ இன் சச் எ ஃபைட்டிங் ஐ ஃபீல் அவருடைய கால் எல்லாமே நடுங்க லிம்ஸ்னா கால் இந்த எல்லாமே வந்து நடுங்க ஆரம்பிக்கின்றது. கார்னர்ஸ் இல்லையா? அதாவது முட்டி இதெல்லாமே வந்து நடுங்க ஆரம்பிக்கின்றது. உடலும் வந்து நடுங்குகின்றது. கை வாய் வந்து உலர்விக்கின்றது. உலர்ந்து போகின்ற தன்மை. நமக்கு கூட ஒரு ஆங்ஷியஸான ஒரு சுச்சுவேஷன் வரும்போது இந்த மாதிரி நினைகள் ஏற்படும் இல்லையா? ஒரு நம்ம வீட்டுல ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்து விட்டால் நமக்கு கூட இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும் இல்லையா? அதே மாதிரி நிலையை தான் இங்க வந்து அர்ஜுனன் வந்து காண்கின்றான். ஏனென்றால் அவனுக்கு கருணையால் அந்த தரப்பில் இருக்கிறவங்களும் வந்து நம்முடைய உறவினர்கள் தானே. அதனால அதையெல்லாம் பார்க்கும்போது இத்தனை பேரையும் அழித்துதான் நாம இந்த ராஜ்யத்தை பெறணுமா அப்படிங்கிற ஒரு அவருக்கு ஒரு மன வருத்தம். இன்னொன்னு அதை எதிர்கொள்ளக்கூடிய அந்த திறன் கூட வந்து அந்த சமயத்துல அவருக்கு வந்து இல்லாமல் போகின்றது. ஏனென்றால் அவர் ஒரு பக்தனும் கூட கருணையோடு அவர் நோக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவருக்கு இல்லை. எஸ். वेपतुश्च शरीरे मे रोमहर्षश्च जायते गाण्डीवं स्रंशते हस्तात् त्वक्चैव परिदह्यते. எஸ், அதாவது அவர் உடலும் நடுங்குகின்றது. அதாவது ரோமங்களும் வந்து நின்று கொண்டு நமக்கு கூட மயிர்கூச்சம், ஒன்று பக்தியில போனா மயிர்கூச்சம், இல்லைன்னா பயத்தினாலும் கூட வந்து நமக்கு வந்து உடல் நடுக்கம் எல்லாம் ஏற்படும் இல்லையா? என்னுடைய கைகளில் இருந்து காண்டீபமும் நழுவுகின்றது. என்னுடைய அதாவது இந்த ரோமங்கள் எல்லாம் வந்து எரிகின்றது. உடலே எரிய ஆரம்பிக்கிறது அவருக்கு இல்லையா? சோ அதனால இதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவருக்கு இல்லை. இந்த பேரழிவை அவர் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவருக்கு இல்லை. ஏனென்றால் அனைத்து உயிர்களையும் அவர் வந்து பாடிலி ஐடென்டிபிகேஷன்ல தான் பாக்குறார் இல்லையா? ஆத்ம ரூபத்துல பார்த்திருந்தா ஆத்மா என்றைக்கும் அழிவதில்லை என்று கண்டிருந்தால் கண்டிப்பாக அவர் வந்து போர் வீரன் என்னும் அந்த அந்த செயலிலிருந்து கடமையிலிருந்து அவர் வந்து தவறி இருக்க மாட்டார். அதாவது போர் புரிய மாட்டேன் என்று சொல்லி இருக்க மாட்டார். எஸ்.
30th வாசிங்க மாதாஜி. நச்ச சக்னோமி அவஸ்தாத்தும் பிரமதீவ ச மே மனஹ நிமித்தானி ச பஷ்யாமி விபரீதானி கேசவ. நிமித்தானி காசஸ் இல்லையா, இந்த விளைவுகளை பற்றி ரொம்ப யோசிக்கிறார் அவர். Now I am unable to stand here any longer. என்னால வந்து நிற்க கூட முடியவில்லை, நான் என்னையே மறக்கின்றேன் அப்படின்னு சொல்றார் ஆக்சுவலி. ஸோ ஒன்லி இங்க பேரழிவு நாசத்தை மட்டும்தான் நான் பார்க்கின்றேன் என்று சொல்றார் யாரு, அர்ஜுனர் ஆக்சுவலி இல்லையா. ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமானது. எக்ஸசிவ் அட்டாச்மெண்ட், நாம் எப்பொழுதெல்லாம் பௌதீகத்துல வந்து நாம் அதிகமாக நம்ம வந்து நம்மள மனசை ஈடுபடுத்தி கொள்கின்றோமோ அது வரைக்குமே நம்மளால வந்து இந்த சுக துக்கங்களுடைய இம்பாக்ட பத்தி நம்ம வந்து பேலன்ஸ்டா எடுத்துட்டு போகவே முடியாது லைஃப்ல. அதாவது எந்த ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கட்டும், வீட்டுல நடக்கிறதாக இருக்கட்டும், ஆனா அதை வந்து நம்ம வி ஷுட் அனலைஸ், அந்த வி ஷுட் சி இந்த காட் சென்ட்ரிக் வேலை நம்ம அதை எடுத்துட்டு போகணும். கடவுளை மையமாக வைத்து நாம் அதை பார்க்கும் பொழுது நமக்கு வந்து அந்த ஆத்ம ஞானம் என்பது ஏற்படுகின்றது. அப்போ நாம எதையுமே ஆன்மீக கண்ணோட்டத்தோடு தான் பார்ப்போம், பௌதீக கண்ணோட்டமே இருக்காது. இங்க பௌதீக செயலில் நாம் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் அந்த செயலில் ஆன்மீகமாக எடுத்து செல்வது எப்படி இருந்தா யோசிப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், நாம் ஒரு பிசினஸ் செய்யறோம், அந்த பிசினஸ வந்து நாம் செய்கின்றோம் என்பதை விட பகவான் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார். இதுல வரக்கூடிய லாபம் அனைத்தும் அவருடைய கிருபை அப்படின்னு நினைச்சுன்னு நாம் செய்யும் பொழுது அதுல வரக்கூடிய லாபம் 5% 10% இருந்தாலும் அதுல நிறைவு பெறுகின்றோம் பாருங்க. தட் இஸ் த குட் திங். அதுதான் ஸ்பிரிச்சுவல் வியூ ஆக்சுவலி. ஆனால் இந்த பௌதிக கண்ணோட்டம் என்பது நான் 1 ரூபாயை 100 ரூபாய்க்கு 100 ரூபாயை வந்து 2 லட்சம் ஆக்கணும்னு நினைக்கிறேன் பாரு, அந்த மாதிரி ஒரு ரேஷியோல நான் போனேன்னு வச்சுக்கோங்களேன், அதனால வரக்கூடிய பாவங்கள் அனைத்துமே நான் தான் சுமக்கணும். when you do everything in the God centric, நமக்கு வந்து பாவங்களால் நம்ம என்னைக்குமே பின்னப்படுவது கிடையாது. சோ கடவுளை மையமாக வைத்து நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய பௌதிக செயல்கள் நாம் கண்டிப்பா நமக்குன்னு விதிக்கப்பட்ட செயல்கள் நாம கண்டிப்பா செய்துதான் ஆக வேண்டும் இல்லையா. பௌதிக உலகத்தில் பிறந்த பிறகு பௌதிக செயல்களில் ஈடுபடாமல் நம்மளால இருக்க முடியாது. ஆனால் அதை வந்து எவ்வாறு செய்யணும்ன்றதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். how you are taking that அப்படிங்கிறது மிக முக்கியம். நிமித்தா அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான வார்த்தை இந்த இடத்துல இல்லையா, விளைவுகள். சோ அர்ஜுனன் வந்து பார்க்கின்றான், அதாவது இந்த போர்னுடைய வெற்றி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது, அந்த முக்கியத்துவத்தை பற்றி நாம் இந்த இடத்துல பார்க்கணும். ஸோ இதுல விளைவுகள் வந்து அவன் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையிலே இல்லை அவன் வந்து. ஸோ எவ்ரி ஒன்ஸ் ரியல் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இல்லையா, அந்த இடத்துல எல்லாருமே அவங்கவுங்களுடைய ஆதாயத்துக்காக தான். துரியோதன் தரப்பிலும் வந்து போர் புரிந்து தான் வெற்றி கொள்ளணும்னு நினைச்சுட்டு இருக்காரு. இந்த பக்கம் தர்மத்தை நிலைநிறுத்தணும்ட்டு பகவானுக்காக வந்து போர் புரியத்துக்காக பாண்டவர்கள் வந்து நின்று கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் அவங்க வெற்றி பெற்றார்கள். ஸோ சுயம் பகவான், அதாவது எந்த ஒரு செயலுமே நாம பகவானை மையமாக வைத்து செய்யும் பொழுது அந்த தரப்புல பகவான் கண்டிப்பாக வந்து நிற்பார். நம்மளுடைய எண்ண ஓட்டங்கள் கூட பாத்தீங்கன்னாக்கா தர்மமான நிலையிலிருந்து தான் நம்ம செய்வோம், அதர்மத்தை கண்டிப்பாக செய்ய மாட்டோம் இல்லையா. எதிர்த்தரப்பில் அதர்மவாதிகளாக இருந்தாலும் அவர்களுக்கும் நாம வந்து அநியாயத்தை இழைக்க மாட்டோம். ஸோ இஃப் எவ்ரிதிங் இஸ் அக்கார்டிங் டு த காட்ஸ் வில் இல்லையா, பகவானுடைய விருப்பப்படிதான் அனைத்துமே இந்த இடத்துல வந்து ஈடேறும் ஆக்சுவலி. அதனால நாம் எந்த செயலில் ஈடுபட்டிருந்தாலும் நம்மளுடைய கடமையாக இருக்கும் பட்சத்துல பகவானிடத்துல நம்ம அதை சமர்ப்பித்து இந்த செயலில் செல்வதற்கான வழியை தாங்களே காட்டணும்னு நினைச்சு நாம் அந்த செயலில் ஈடுபட்டோம் என்றால் கண்டிப்பாக அது வந்து நமக்கு கர்ம பந்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அந்த மார்க்கத்தை வந்து அவர் கண்டிப்பாக வழங்க மாட்டார். விடுதலை அடையக்கூடிய மார்க்கம் எதுவோ அந்த மார்க்கத்தை தான் அவர் நமக்கு வழங்குவார். அதனால வரக்கூடிய வெற்றி தோல்வி அனைத்தும் அவருக்கே சார்ந்தது இல்லையா, நமக்கு எதுவும் கிடையாது. அது எப்படி இங்க அர்ஜுனருக்கு பகவான் என்ன சொல்றார், போர்னுடைய வெற்றி தோல்வியை பற்றி நீ யோசிக்காத, நீ எனக்காக செயல்படும் தான் சொல்லுவார் 18வது அத்தியாயத்துல கூட. அனைத்து சர்வதர்மான் பரித்யஜ்ஞ மாம் ஏக்கம் சரணம் ரஜா இல்லையா, அனைத்து உனக்கு தெரிஞ்ச தர்மங்கள் அனைத்தையுமே வந்து விடுத்து என் பாதங்களில் நீ சரணடை அப்படின்னு சொல்வார். கர்ம யோகி, ஞான யோகி, பக்தி எல்லாமே நம்ம படிக்கிறோம் இல்லையா. இது எல்லாமே கூட நீ வந்து அனைத்தும் எனக்காக நீ வந்து செயல்படுன்னு சொல்றார். சோ அவருக்காக செயல்படும் பொழுது கண்டிப்பாக நாம வந்து கர்ம பந்தனத்தை ஏற்படுத்தி கொள்ள மாட்டோம். சோ அவ்வாறு கர்ம பந்தனத்தின் நாம விடுதலை அடையும் பொழுது இந்த இருமைகளிலிருந்து நாம வந்து வெளியேறும் பொழுது விடுதலை அடையக்கூடிய தன்மையை நாம அடைகின்றோம். அதுதான் ஒவ்வொரு உயிர் வாழியும் அடைய வேண்டிய ஸ்திதி. அவ்வாறு அந்த நிலையை அடையும் பொழுது நாம் இந்த பிரபஞ்சத்தில் வாழும் பொழுதே விடுதலை அடையும் தன்மையில் நாம வாழ முடியும். சோ அப்ப தன்னுணர்வு பாதையில நாம வந்து மேலோங்கி செல்வோம். பகவான் இந்த உலகத்தை விட்டு செல்லும் பொழுது பகவானுடைய இருப்பிடத்தையும் சென்று சேர்வோம்.
சோ அதுதான் நமக்கு அடைக்கலம். கோ பேக் டு காட் ஹெட் இல்லையா? சோ நம்மளுடைய நிழலே அதுதான், அந்த இடம் தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். எஸ். நச்ச ஸ்ரேயோ அனுபஷ்யாமி அத்வா ஸ்வஜனம் ஆஹவே ந காங்க்ஷே விஜயம் கிருஷ்ண நச்ச ராஜ்யம் சுகானி ச. எஸ், அதாவது இப்போ அர்ஜுனர் அவருடைய வியூஸ சொல்றார். போர்ல இருக்கிறவங்க எல்லாருமே என்னுடைய நண்பர்கள், உறவினர்கள் இல்லையா? என்னுடைய அதாவது ஓன் கிங்ஸ்மேன், அதாவது என் தரப்பில் இருப்பவர்களும் அவர் தரப்பில் எல்லாருமே என்னுடையவர்கள் தான். அவர்களை எல்லாம் நான் கொன்று என்ன லாபம் எனக்கு இல்லையா? அதனால் என்ன நன்மை வந்து சேர்ந்து விட போகின்றது? சோ எனக்கு இந்த வெற்றி எண்ணக்கூடிய ஆசையோ இல்லை வந்து ராஜ்யத்தை பெறணுன்ற ஆசையோ எனக்கு இல்லை. மேலும் எனக்கு 3 உலகங்கள் வந்தாலும் கூட எனக்கு எதுவுமே தேவையில்லைன்னு சொல்வார் அடுத்துல வரக்கூடிய ஸ்லோகத்துல எல்லாமே. எஸ், 32 to 35 வாசிங்க மாதா. கிம் ந ராஜ்யேன கோவிந்த கிம் போகைர் ஜீவிதேன வா ஏஷாமர்த்தே காங்க்ஷிதம் நோ ராஜ்யம் போகாஹ சுகானி ச தை இமே அவஸ்திதா யுத்தே பிராணாம் த்யக்த்வா தனானி ச ஆச்சார்யாः பிதரः புத்ராஸ் ததைவ ச பிதாமகாः மாதுலாः ஸ்வசுரா பௌத்ராः ஸ்யாலாः சம்பந்தினஸ்ததா ஏதான் ஹந்துமிச்சாமி நதோ அபி மதுசூதன அபி த்ரைலோக்ய ராஜ்யஸ்ய ஹேதோஹ கிம் நு மஹி கிருதே நிஹர்த்ய தார்த்தராஷ்ட்ரானஹ கா ப்ரீதி ஸ்யா ஜனார்தன. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த போர்னுடைய விளைவினால் வரக்கூடிய, அதாவது வெற்றியினால் வரக்கூடிய ராஜ்யமோ சந்தோஷமோ எதுவுமே எனக்கு தேவையில்லை. அதாவது ஈவன் லைஃப் இட் செல்ஃப், வென் ஆல் திஸ், இங்க இருக்கிறவங்க எல்லாருமே மடிந்த பிறகு அதனால் வரக்கூடிய அந்த ராஜ்யத்துல எனக்கு என்ன நன்மை வரப்போகின்றது இல்லையா? சோ சொந்த பந்தங்களோட வாழ்றது தான் வந்து சுகமான வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறார் அவர் வந்து. பாடிலி ஐடென்டிபிகேஷன். சோ இங்க இருக்கக்கூடிய பாட்டன்மார்கள், அதுக்கப்புறம் தந்தைமார்கள், பிள்ளைகள், பேரன்கள், உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கிவிங் ரெடி டு கிவ் அப் தேர் லைஃப்ஸ் இல்லையா? அவர்களுடைய உயிரையும் தியாகம் செய்வதற்காக இந்த இடத்துல போர் முனையில வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஆனா ஐ எம் நாட் ப்ரிப்பேர்ட் டு ஃபைட் வித் தெம். நான் யாரோடையுமே இந்த போர் புரிவதற்கு நான் தயாராக இல்லை. எனக்கு 3 உலகங்களையே நீங்கள் கொடுத்தாலும் கூட நான் இந்த போர்ல வந்து ஈடுபட எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்வார். நான் இன்னைக்கு இதோட நிறுத்துறேன். ஸோ மீதம் இருக்கக்கூடிய 10 ஸ்லோகம் நம்ம ஒன்லி அடுத்த கிளாஸ்ல நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்தா உங்களுக்கு நீங்க கேட்கலாம். ஆக்சுவலி தேங்க்யூ லலிதா மாதாஜி ஃபார் யுவர் வண்டர்ஃபுல் ரிசைட்டேஷன். மாதாஜி ஆப்பர்ச்சுனிட்டி நீங்க கொடுத்ததுக்கு உங்களுக்கு தான் தேங்க்ஸ். இல்ல மாதாஜி, ஐ எம் வெரி ஹாப்பி டு ஹியர் யுவர் வாய்ஸ். எஸ், தேங்க்யூ. வாஞ்ச கல்பதாரம் கிருப சிந்திபியைவ